stick. You know that very well. We are discussing geometry in SSC CGL exam perspective, right? And already we had discussing lines and angle and polygon, right? Any of your friend preparing for SSC CGL, please share this video to them. Definitely this video help to them to improve their score, okay? And it's a third video. In this video we are going to discuss about tripuja. Yes guys, in this video we are going to discuss about the tripuj. Tripuj is nothing but onula the adikari na enna pannu YouTube la class la gamichittu irupen adha the Hindi la class eduppaangala avanga la adikari tripuj a b c tripuj p q r ab sollittu irupanga. So innada avinga tripuj tripuj nu sollittu irukanga illaya solittu konjam undu paatha tripuj appadina onula triangle anga. So நியூவா ஒரு வேர்ட் தெரிஞ்சுக்கோங்க, திருப்பூச் ட்ரையாங்கிள். வி ஆர் கோயிங் டு டிஸ்கஸ் அபவுட் இன் திஸ் வீடியோ ட்ரையாங்கிளோட பேசிக்ஸ், ஓகேவா? ஸோ ட்ரையாங்கிளில் என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்னா, எஸ்எஸ்சி சிஜிஎல் எக்ஸாம் பெர்ஸ்பெக்டிவ்ல ட்ரையாங்கிளோட பேசிக்ஸ் யூ ஹாவ் டு ஸ்டடி. ட்ரையாங்கிள் பேசிக்ஸ் அண்ட் சிமிலாரிட்டி, சிமிலர் triangle, and then center of the triangles. Okay, ipo in the video la we are going to discuss about the basics of triangle. So triangle word split pannale theriyum, three angle unda, it's called a triangle. Already we have seen in the polygon, right? So triangle eppadi irukum, so three sides irukum, correct? Triangle la three sides irukum. For example, it's A, B, C. Three sides, three angles irukum. So triangle basics pathinga appadina idu enak side, idu enak idoda naming pathinga appadina side, idu peru vertex, rendu side enera and the point peru vertex, and ulla irunda adu interior angle, it's a exterior angle. Exterior angle always equal to sum of the opposite interior angle, you know that very well, right? And then inga innoru property therinjikonga, largest side opposite angle always largest ah irukum, okay? Largest side oda opposite angle always largest ah irukum, smallest side opposite angle always smallest ah irukum, okay? Sides um and ratio ore kittadatta or ratio la irukum appo solli mind vechukonga. Ena po for example right angle triangle pathina, which is the largest angle, right angle is the largest angle, right? And then which is the largest side, largest side is the hypotenuse. So இந்த ரைட் ஆங்கிளுக்கு ஆப்போசிட்ல எப்பவுமே இந்த ஹை பார்ட்னர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும், ஓகேவா? அண்ட் தென் ஏதோ ஒரு த்ரீ சைட் வச்சு நினைச்சா அது ட்ரையாங்கிளா சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, ஸோ நாட். ஸோ ஒரு இந்த த்ரீ சைடும் எனக்கு ஒரு ப்ராப்பர்ட்டிய ஒரு ஒபே பண்ணும், ஒபே பண்ணாதான் அது எனக்கு ட்ரையாங்கிளா இருக்க முடியும். தட் ப்ராப்பர்ட்டி இஸ் எனி ஆஃப் த டூ சைட் ஆஃப் த ட்ரையாங்கிள், சம் ஆஃப் த two side of the triangle always greater than third side. So sum of the any two side of the triangle, a plus b வந்து c விட greater ஆ இருக்கலாம், or b plus c எனக்கு a விட greater ஆ இருக்கணும், அப்படி இல்லைன்னா இப்படி சொல்லலாம் c plus a எனக்கு எந்த நடந்துட்டுருக்கோம் b-யை விட greater ஆ இருக்கணும், ஓகேவா? ஃபர்ஸ்ட் ரூல். செகண்ட் ரூல் இஸ் different between any two side of the triangle always less than third side. Different between any two sides of the triangle is always less than third side, guys. இந்த ரெண்டு ரூலை எனக்கு ஒபே பண்ணா மட்டும்தான் அது எனக்கு ட்ரையாங்கிளா இருக்கும், இல்லைன்னா அந்த ட்ரையாங்கிளாவே இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் கவனிங்கள, இப்போ லிசன், இப்படி ஒரு டூ லைன் இருக்கு ட்ரையாங்கிளோட, டூ லைன் இருக்கு எடுத்துக்கிறேன். ஸோ இந்த சைட் எயிட், இந்த சைட் டூ அப்படி சொல்லி எடுத்து வச்சுக்கலாம், ஓகேவா? இப்போ மினிமம் எவ்வளோ லென்த் இருந்துச்சு அப்படின்னா இங்கே எனக்கு ட்ரையாங்கிள் ட்ரா பண்ண முடியும் அப்படின்னா, ஜஸ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்க. இப்போ இந்த டூ எடுத்து அப்படியே நாங்கள் வச்சுட்டா மினிமம் சிக்ஸ் இருந்தால் தான் இந்த டூ வந்து எனக்கு மினிமம் சிக்ஸ் இருந்தால், தேர்ட் லென்த் சிக்ஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த டூ வந்து டச்சே பண்ணும், இல்லைன்னா டச்சே பண்ணாது. கரெக்டாக ஒரு ஃபோரோ த்ரீயோ இருந்துச்சுன்னா
இந்த லைனா வந்து டச்சே பண்ணாது. அப்போ அபவ் சிக்ஸ், சிக்ஸுக்கு மேலே எனக்கு லென்த் இருந்தால் தான் இந்த லைன் நீங்கள் எங்கே எடுத்தாலும் சரி, இந்த டூவை எங்கே எடுத்தாலும் சரி, அபவ் சிக்ஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த லைன் வந்து எனக்கு கிடச்சி இது ஒரு ட்ரையாங்கிளாக இருக்கும். ஸோ தட்ஸ் அ ரூல் கைஸ், டிஃப்ரெண்ட் பிட்வீன் டூ சைட்ஸ் ஆஃப் த ட்ரையாங்கிள், டிஃப்ரெண்ட் எயிட்டுக்கும் டூக்கும் டிஃப்ரெண்ட் அளவு சிக்ஸ். அந்த சிக்ஸை விட தேர்ட் சைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரேட்டராக இருக்கணும். ஸோ சிக்ஸை விட இந்த ஆங்கிள் எனக்கு கிரேட்டராக இருந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த சைட்ஸ் வந்து ஒரு ட்ரையாங்கிளாக இருக்க முடியும். ஸோ இந்த டூ ரூலை ஒவ்வொரு பண்ணிச்சுனா மட்டும்தான் அது ட்ரையாங்கிளாக இருக்கும். ஓகேவா? அந்த ட்ரையாங்கிளை பொறுத்தளவுக்கு நெக்ஸ்ட் டைப்ஸ் ஆஃப் த ட்ரையாங்கிள் பார்க்கலாம். டைப்ஸ் ஆஃப் த ட்ரையாங்கிள், ஹவு மெனி ட்ரையாங்கிள் டூ யூ நோ, எவ்வளோ ட்ரையாங்கிள் உங்களுக்கு தெரியும், ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ட்ரையாங்கிளாக சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், ஐசோசெல் ட்ரையாங்கிள், ஈக்குவலேட்ரல் ட்ரையாங்கிள், இப்படிலாம் ட்ரையாங்கிள் நம்ம பார்த்துருக்கோம் கரெக்டாக. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி எவ்வளோ நேம்ஸ் இருக்கு. ஆக்சுவலி ட்ரையாங்கிளை ஒரு டூவாக கிளாஸிஃபை பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு பேஸ்ட் ஆன் இட்ஸ் சைட், பேஸ்ட் ஆன் இட்ஸ் சைட், பேஸ்ட் ஆன் இட்ஸ் சைட், பேஸ்ட் ஆன் ஆங்கிள், பேஸ்டு ஆன் ஆங்கிள். ஸோ மொத்தமாக எவ்வளோ ட்ரையாங்கிள் இருக்குன்னா டோட்டலி தேர் ஆர் சிக்ஸ் ட்ரையாங்கிள். ஸோ தீஸ் ஆர் ஃபஸ்ட்டு ஒன் ஸ்கெலை ட்ரையாங்கிள், ஸ்கெலின் ட்ரையாங்கிள், ஐசோசெல் ட்ரையாங்கிள், ஐசோசெல் ட்ரையாங்கிள், ஈக்குவலேட்ரல் ட்ரையாங்கிள். ஸோ ஈக்குவல் ட்ரையாங்கிள்னா ஈக்குவல் சைட்ஸ் இருக்கும் கரெக்டாக, ஈக்குவல் சைட் ஈக்குவல் ஆங்கிள் இருந்துச்சுன்னா அது எனக்கு ஈக்குவல் ட்ரையாங்கிள். ஸோ டூ சைட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா டூ சைட் எனக்கு சேமாக இருந்துச்சுன்னா, இஃப் எனக்கு டூ சைட் சேம்னா எனக்கு அது ஐசோசெல் ட்ரையாங்கிள். டூ சைடும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அது டூ சைடும் அன்இக்குவலாக இருக்குது அப்படின்னா இட்ஸ் கால்டு ஸ்கேலை ட்ரையாங்கிள் ரைட்டா. ஸோ இது சைட்ஸை பொறுத்து பேஸ் பண்ணுறாங்க பாருங்களேன், த்ரீ சைட் சேமாக இருக்குது, டூ சைட் சேமாக இருக்குது, ஒரு சைட் கூட சேமாக இல்லை. ஓகேவா? அண்ட் தென் ஆங்கிள் பேஸ் பண்ணி ட்ரையாங்கிள் பார்த்தீங்க அப்படின்னா அக்யூட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், அக்யூட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், they classify as based on angle, acute angle triangle, right angle triangle and obtuse angle triangle. So acute angle triangle பொறுத்தளவுக்கு த்ரீ ஆங்கிளும் அக்யூட் ஆங்கிளாக இருந்துச்சு அப்படின்னா, த்ரீ ஆங்கிள் எனக்கு அக்யூட் ஆங்கிள் இருந்துச்சு அப்படின்னா ஸோ இட்ஸ் கால் அக்யூட் ஆங்கிள் ட்ரையாங்கிள். ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள்னா எனக்கு ஒன் ஆங்கிள் மஸ்ட் பி அ ரைட் ஆங்கிள், ஒரு ஆங்கிள் எனக்கு ரைட் ஆங்கிளாக இருந்துச்சுன்னா இட்ஸ் கால்டு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள். அப்டஸ் ஆங்கிள், எனி ஆஃப் ஒன் ஆங்கிள் அப்டஸ் ஆங்கிளாக இருந்துச்சு அப்படின்னா, அப்டஸ் ஆங்கிள்னா யூனோ தட் 90 to 180 டிகிரிக்குள்ளே இருக்கும். ஓகேவா? அப்படி இருந்துச்சுன்னா எது எனக்கு அப்டஸ் ஆங்கிள் ட்ரையாங்கிள். ஓகேவா? ஸோ இங்கே த்ரீ ஆங்கிளும் அக்யூட் ஆங்கிளாக இருக்கணும், இங்கே எனி ஒன் ஆங்கிள் ரைட் ஆங்கிள் ஆர் அப்டஸ் ஆங்கிளாக இருந்துச்சுன்னா அது அப்டஸ் ஆங்கிள் ட்ரையாங்கிள்னு சொல்கிறோம். ஓகேவா? ஸோ இந்த ஈச் அண்ட் எவ்ரி ட்ரையாங்கிளை நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். ஸோ கவனிங்க, ஃபஸ்ட்டு ஒன் என்ன எழுதி போட்டேன், ஸ்கெலை ட்ரையாங்கிள் கரெக்டாக, ஃபஸ்ட்டு ட்ரையாங்கிள் ஸ்கெலைன் ட்ரையாங்கிள். ஸோ ஸ்கெலைன் ட்ரையாங்கிள் பொறுத்தளவுக்கு சி, இஃப் இட் இஸ் ட்ரையாங்கிள், இது எனக்கு ஒரு ட்ரையாங்கிள் ஏபிசி, ட்ரையாங்கிள் ஏபிசி ஆச்சா, இங்கே யூ ஹாவ் டு நோ ஏரியா ஆஃப் த ஸ்கெலைன் ட்ரையாங்கிள் ஃபார்முலா. ஸோ ஏரியா ஆஃப் த ஸ்கெலைன் ட்ரையாங்கிள் ஃபார்முலா எஸ் இன்ட்டு எஸ் மைனஸ் ஏ, எஸ் மைனஸ் பி, எஸ் மைனஸ் சி கேஸ், எஸ் இன்ட்டு எஸ் மைனஸ் ஏ, எஸ் மைனஸ் பி, எஸ் மைனஸ் சி. இங்கே ஏபிசி ஆர் சைஸ், எஸ் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, எஸ் அப்படின்னா செமி பெரிமீட்டர், செமி பெரிமீட்டர். ஸோ பெரிமீட்டர் அப்படின்னா என்ன, ஆக்சுவலி தமிழில் பார்த்தீங்கன்னா சுற்றளவுன்னு சொல்லுவாங்க, கரெக்ட் அழகாக சொல்கிறாங்க பாருங்கள், சுற்றி இருக்கிற அளவு சுற்றளவு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பாயிண்டில் எடுத்தீங்கன்னா பி ப்ளஸ் சி ப்ளஸ் ஏ, இந்த பாயிண்டில் எடுத்தால் ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி. ஸோ சுற்றி எவ்வளோ இருக்கோ அது எனக்கு சுற்றளவு, தட்ஸ் கால் பெரிமீட்டர். ஓகே, ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி. செமி அப்படின்னா ஹாஃப் அப்படின்னு மீனிங் கரெக்டாக, அப்போது செமி பெரிமீட்டர் ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி டிவைட் பை டூ, ஹாஃப் ஆஃப் த பெரிமீட்டர் அப்படின்னு மீனிங். ஓகேவா? ஸோ இது ஸ்கெலை ட்ரையாங்கிள், இட்ஸ் ஆல்சோ கால்டு ஹீரோஸ் ஃபார்முலா. இதை ட்ரையாங்கிளுக்கு எல்லாத்துக்கும் ஹீரோஸ்
ஃபார்முலா அப்படி சொல்லி சொல்லுவாங்க. ஹீரோஸ் ஆர் ஃபார்முலா அப்படி சொல்லுவாங்க. ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம். ஓகேவா? ஹீரோஸ் ஃபார்முலா ஆஃப் ட்ரையாங்கிள். ஸோ நெக்ஸ்ட் ட்ரையாங்கிள் என்ன பார்த்தோம்? ஐசோசெல் ட்ரையாங்கிள். ஐசோசெல் ட்ரையாங்கிளை பொறுத்தளவுக்கு எத்தனை சைட்ஸ் ஈக்குவலாக இருக்கும்? ஐசோசெல் ட்ரையாங்கிள், ஐசோசெல் ட்ரையாங்கிள் இதை பொறுத்தளவுக்கு எனக்கு த்ரீ சைட்ஸ், சாரி டூ சைட்ஸ் ஈக்குவல். கரெக்டாக ஐசோசெல் ட்ரையாங்கிளில் டூ சைட்ஸ் ஆர் ஈக்குவல். அப்போது இது பி, இது ஏ அப்படின்னு எடுத்தால், ஸோ ஆல்சோ யூ நோ தட் அந்த டூ சைட்ஸோட ஆப்போசிட் ஆங்கிள் எனக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ இட்ஸ் இம்பார்ட்டன்ட் ப்ராப்பர்ட்டி கைஸ். ஐசோசெல் ட்ரையாங்கிளில் ஆப்போசிட் ஈக்குவல் சைடோட ஆப்போசிட் ஆங்கிள் எனக்கு ஈக்குவலாக இருக்கும். ஓகேவா? ஹியர் ஏரியா ஃபார்முலா. எனக்கு ஏரியா ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா ஏ டிவைட் பை ஃபோர் ரூட் ஆஃப் ஃபோர் டி ஸ்கொயர் மைனஸ் ஏ ஸ்கொயர். ஹைட் ஃபார்முலா ஒன் பை ஃபோர் ரூட் ஆஃப் ஃபோர் பி ஸ்கொயர் மைனஸ் ஏ ஸ்கொயர். ஆக்சுவலி ஸ்கேலிங் ட்ரையாங்கிள் ஃபார்முலா இருக்குல்ல, அதே நம்ம இந்த கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் இதை கூட நம்ம மெமரைஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ வாட் எவர் பட் ஏதோ ஒரு ஃபார்முலா உங்கள் மைண்டில் இருக்கணும். ஸோ ஐசோசெல் ட்ரையாங்கிள் சைட்ஸ் கொடுத்து ஏரியா கண்டுபிடிக்க சொன்னால் உங்களுக்கு அது கண்டுபிடிக்க தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? அண்ட் தென் ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள். ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள், ஈக்குவல் ட்ரையாங்கிள் எப்படி இருக்கும்? ஆல் சைட்ஸ் ஆர் ஈக்குவல், சைட் எனக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ ஏ ஏ ஏ அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ ஹியர் ஏரியா ஃபார்முலா, ஏரியா ஃபார்முலா ரூட் த்ரீ டிவைட் பை ஃபோர் ஏ ஸ்கொயர் ஹைட். ஸோ இதான் எனக்கு ஹைட்டு. ஸோ ஹைட் ஃபார்முலா ரூட் த்ரீ டிவைட் பை டூ ஏ. ஏ இஸ் த சைட் ஆஃப் த ட்ரையாங்கிள். ஓகேவா? ஸோ இங்கே பொறுத்தளவுக்கு இந்த ஃபார்முலா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இட்ஸ் இம்பார்ட்டன்ட். இது ஐசோஸ் சாரி ஸ்கேலிங் ட்ரையாங்கிள் இருக்கு இல்லையா, அந்த ஃபார்முலாவில் எஸ் ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் ஏ ப்ளஸ் ஏ, ஏபிசின்னு எழுதல ஏபிசி, அது ஏ அப்படி சொல்லி அப்ளை பண்ணாலே எனக்கு இந்த ஃபார்முலா கிடைக்கும். ஸோ மென்சுரேஷன் நடத்தும்போது வேணா அது இந்த ஃபார்முலா எப்படி வந்துச்சுன்னு நான் டெரைவ் பண்ணி காமிக்கிறேன். ஓகேவா? ஸோ அண்ட் தென் ட்ரையாங்கிள் எப்படி இருந்தாலும் சரி, ஸோ இது ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம். ட்ரையாங்கிள் எப்படி இருந்தாலும் சரி, வாட்எவர் இட் ஷேப் எப்படி இருந்தாலும் சரி, இஃப் யூ நோ த ட்ரையாங்கிள் ஹைட் அண்ட் பேஸ், இஃப் யூ நோ த ட்ரையாங்கிள் ஹைட் அண்ட் லென்த் ஆஃப் பேஸ், பேஸும் எனக்கு ஹைட்டும். ஸோ இங்கே ஹைட் ஆக்சுவலி இப்படி எடுக்கணும். ஸோ இதுதான் ஹைட்டு. இங்கே இந்த லென்த் எனக்கு பேஸ். ஓகேவா? பேஸ் ஹைட் லென்த் தெரிஞ்சுனா ஃபார்முலா இஸ் ஹாஃப் ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள் ஃபார்முலா ஹாஃப் பிஹெச். நம்ம ஸ்கூல்லேயே படிச்சிருப்போம் இல்லையா, அதான் இங்கே ஃபார்முலா. அண்ட் தென் இங்கே யூ ஹாவ் டு நோ ஒன் ப்ராப்பர்ட்டி, ஒன் ட்ரிக்குன்னு கூட சொல்லலாம். இப்போ டூ பேரலல் லைன் இருக்குன்னா, இப்போது டூ பேரலல் லைன் இருக்கு அப்படின்னா, நான் ஒரு பேஸை ஒரு பேஸ் ஒரு செட்டிங் ஏ பி அப்படிங்கிற ஒரு லென்ஸ் இருக்கிற பேஸ் எடுத்துட்டு நான் எந்த பாயிண்ட்டுக்கு ட்ரையாங்கிள் வரைஞ்சாலும் ஏரியா எனக்கு ஈக்குவலாக இருக்குங்க. ஸோ இட்ஸ் ப்ராப்பர்ட்டி, ஏரியா எனக்கு ஈக்குவலாக இருக்கும். எப்படி எப்படி சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, டூ டிஸ்டன்ஸ் பிட்வீன் பேரலல் லைன் ஆல்வேஸ் ஈக்குவல் அட் எனி பாயிண்ட், ரைட்டா? ஸோ எந்த பாயிண்ட்டில் நீங்கள் டிஸ்டன்ஸ் எடுத்தாலும் பேரலல் லைனுக்குள்ள அந்த டிஸ்டன்ஸ் ஈக்குவலாக இருக்கும். ஸோ நீங்கள் எங்கே ட்ரையாங்கிள் எடுத்தாலும் ஹைட் ஈக்குவல், கரெக்டாக? அண்ட் தென் பேஸ் ஈக்குவல், பேஸு ஹைட்டு ஈக்குவலாக இருந்தால் ட்ரையாங்கிள் ஏரியா ஈக்குவலாக இருக்கும், கரெக்டாக? ஸோ டூ பேரலல் லைனில் ஒரு பேஸை ஃபிக்ஸ் பண்ணி நம்ம எந்த பாயிண்ட்டுக்கு நம்ம ஏரியா எடுத்தாலும், ஸோ ட்ரையாங்கிள் ட்ரா பண்ணாலும் அந்த எல்லா ஏரியாவும் நமக்கு ஈக்குவலாக இருக்கும். முக்கியம் அந்த ப்ராப்பர்ட்டி யூ ஹாவ் டு நோ. இதை பேஸ் பண்ணி சம்லாம் கேட்டிருக்காங்க, ஸோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வேற என்ன ட்ரையாங்கிள், ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் அதை பார்த்தலாம். ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், ஸோ ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் எப்படி இருக்கும்? ஒன் ஆங்கிள் மஸ்ட் பி அ ரைட் ஆங்கிள் ஸ்கால் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், ரைட்டா? அப்போது இதுதான் எனக்கு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள். இங்கே
you have to know one theorem that's called Pythagoras theorem. So, சின்ன வயசுல இருந்து நம்ம படிச்சிருக்கல பித்தாகரஸ் தியரம்னா என்ன? ஹைபாட்டனஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு சம் ஆஃப் த அதர் டூ சைட் ஸ்கொயர். இப்போ நான் இந்த சைட்ஸை இந்த சைடை ஏ பேஸ் எடுத்துக்கலாமா? இது பேஸ் இது சும்மா ஏ அப்படின்னு எடுத்துட்டா சம் ஆஃப் த ஸ்கொயர் ஆஃப் த சைட் சம் ஆஃப் த ஸ்கொயர் ஆஃப் த சைட் ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர் ஈக்குவல் டு ஹச் ஸ்கொயர் ஹைபாட்டனஸ் ஸ்கொயர். சம் ஆஃப் த சைட் ஆஃப் த ஸ்கொயர் ஆல்வேஸ் ஈக்குவல் டு ஹைபாட்டனஸ் ஸ்கொயர். இது எனக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ இதுதான் எனக்கு பித்தாகரஸ் தியரம். ஓகேவா? ஸோ இது ஒன்று தெரிஞ்சிருக்கணும். அண்ட் தென் ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிள் பொறுத்தளவுக்கு இன்னொரு ப்ராப்பர்ட்டி யூ ஹாவ் டு நோ வெரி வெல். ஸோ தட்ஸ் அ வெயிட் அ மினிட். இப்போது இந்த ட்ரிக்கை ஜஸ்ட்டு மெமரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நிறைய சம்ல யூஸ் ஆகும். ரைட்டாங்கிள் ட்ரையாங்கிளில் ஒரு ஆங்கிள் 90 டிகிரி. இப்போது இந்த ஆங்கிள் 60, இது எனக்கு 30, இது எனக்கு 60 30 இருந்தால் 60 ஆப்போசிட் ரூட் 3x. இந்த 3 சைடும் ஒரு ரேஷியோவில் இருக்கும். அந்த ரேஷியோ என்ன அப்படின்னா 60 ஆப்போசிட் சைட் ரூட் 3x இருக்கும், 30 ஆப்போசிட் சைட் 30 ஆப்போசிட் சைட் 1x இருக்கும், ஹைபாட்டன்ஸ் எனக்கு 2x இருக்கும். ஓகேவா? சப்போஸ் ஏதோ ஒரு இப்போ இந்த சைட் எனக்கு ஒரு 5 அப்படின்னு சொல்லி கொடுத்துறாங்கன்னா, இந்த சைட் எனக்கு ஒரு 5 30 ஆப்போசிட் சைட் 5 அப்படின்னா எக்ஸுக்கு பதிலாக 5 அப்ளை பண்ணுங்க, இந்த வேல்யூ 5 இருக்கும். சப்போஸ் இந்த சைடு இந்த சைடு கேட்குறாங்கன்னா 2x 10 ரூட் 3x 5 √3. ஸோ இப்படி நம்ம ஈஸியாக செம்ம சால்வ் பண்ணிடலாம். இந்த ரேஷியோ அடிக்கடி கேட்பாங்க, ஸோ மெமோரிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சேம் டைம் இந்த 2 ஆங்கிள் 45 டிகிரி 45 டிகிரியாக இருந்தால் ஸோ இந்த 2 சைட்ஸ் எனக்கு ஒன்றா இருக்கும், ஹைபாட்டனஸ் எனக்கு √2x இது எனக்கு 1x 1x இருந்தால் ஹைபாட்டனஸ் எனக்கு √3x இருக்கும். இட்ஸ் அ ரேஷியோ. ஓகேவா? அண்ட் இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அண்ட் தென் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் பொறுத்தளவுக்கு ட்ரிபிள்லெட் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் மெமோரைஸ் பண்ணி ஆகணும். வாட்ஸ் சார் ட்ரிபிள்லெட்? ட்ரிபிள்லெட் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, லிசன், இப்போது எனியா ஸோ ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளில் பித்தாகரஸ் தியரம் என்ன? சம் ஆஃப் த சைட் ஆஃப் த ஸ்கொயர் சம் ஆஃப் த சைட் ஆஃப் த ஸ்கொயர் ஈக்குவல் டு ஹைபாட்டனஸ் ஸ்கொயர் ரைட்டா? அப்போது இந்த வேல்யூஸ்லாம் கொஞ்சம் வேல்யூஸ் அங்கே இருக்கும். ஸோ இப்படி இருந்தால் தான் அது ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது இந்த சைட் 3 இந்த சைட் 4 அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஹைபாட்டனஸ் டெஃபினட்டாக எனக்கு 5 தான் இருக்கும். ஓகேவா? பிகாஸ் 3 ஸ்கொயர் ப்ளஸ் 4 ஸ்கொயர் 9 ப்ளஸ் 16 ஆட் பண்ணால் 25 வருது. 25 ஸ்கொயர் 5 ஸ்கொயர் ரைட்டா? அப்போது 3 4 ரெண்டு சைடு எனக்கு 3 4 இருந்தால் இன்னொரு சைட் 5 தான் இருக்கும். இந்த வேல்யூஸை மெமோரிஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ 3 4 இன்னொரு சைட் 5 இருக்கும். நெக்ஸ்ட் 4 தேவையில்ல. 5 அப்படின்னா எனக்கு வெயிட் அ மினிட், 5 எங்கே வரும் அப்படின்னா 17 15 வரும் ஐ திங்க், சாரி 12 13 12 13 6 பார்த்தீங்க அப்படின்னா 8 10 7 24 25 8 ட்ரிப்ளட் பார்த்தீங்கன்னா இங்கே தான் 17 15 வரும். 9 பார்த்தீங்க அப்படின்னா 40 41 10 பார்த்தீங்க அப்படின்னா 24 26 20 21 29. ஸோ இந்த ட்ரிப்ளெட்லாம் யூ ஹாவ் டு மெமரைஸ் கண்டிப்பாக. இஃப் யூ ஆர் ப்ரிப்பேரிங் எஸ்எஸ்சி சிஜிஎல் டயர் 2 யூ ஹாவ் டு நோ தட் வெரி வெல். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த ட்ரிப்ளெட்டை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ இந்த ரெண்டும் சைட்ஸாக இருந்துச்சுன்னா இந்த வேல்யூ ஹைபாட்டனஸ். இப்போது ரெண்டு சைடு எனக்கு 5 12 இருந்தால் 5 ஸ்கொயர் 25 12 ஸ்கொயர் 144 ரெண்டு தான் ஆட் பண்ணால் எனக்கு கிடைக்குது 9 6 1 169 தேர்ட் சைட் 30 இருக்கணும். ஸோ எக்ஸாம்பிள் போயிட்டு இதை நம்ம ஸ்கொயர் பண்ணி அப்புறம் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் வேல்யூஸ் கண்டுபிடிக்கிறதெல்லாம் மெமரிஸ் பண்ணிட்டா செம்ம ஈஸியாக நம்ம குயிக்காகவே சால்வ் பண்ணிடலாம். ஓகேவா? அந்த இதை அப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி கூட சம்ஸ் கேட்பாங்க.
அப்படியே மெமோரைஸ் பண்ணிக்கோங்க ஓகேவா. இப்போ நம்ம ட்ரையாங்கிளோட பேசிக்ஸ் பார்த்தாச்சு கிட்டத்தட்ட, ஐ திங்க் அவ்வளோதான். இன்னும் ஒரே ஒரு ரூல் மட்டும் என்ன அப்படின்னா, இஃப் ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது, அந்த ட்ரையாங்கிளோட சைட்ஸை வச்சு ஹவு டு வி கேன் விச் டைப் ஆஃப் ட்ரையாங்கிள். ஸோ ஒரு த்ரீ சைட்ஸை வச்சு அது எந்த ட்ரையாங்கிள் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம் ஓகேவா. எப்படி அப்படின்னா, சி ஸோ ஹியர் ஏ இஸ் த லார்ஜஸ்ட் சைட் ஆஃப் த ட்ரையாங்கிள். த்ரீ சைட் ஏபிசி ஆர் சைட்ஸ் ஆஃப் த ட்ரையாங்கிள். ஏ இஸ் த லார்ஜஸ்ட் சைட் ஆஃப் ட்ரையாங்கிள். ஏ எனக்கு லார்ஜஸ்ட் சைட் ஆஃப் த ட்ரையாங்கிள் எடுத்துக்கணும். எடுத்துட்டு அந்த ட்ரையாங்கிள் என்ன ட்ரையாங்கிள் கண்டுபிடிக்க ஒரு சின்ன ரூல்ஸ் கைஸ் ஓகேவா, தெரிஞ்சுக்கலாமா கவனிங்களா. இப்போ லார்ஜஸ்ட் சைட் ஆஃப் த ட்ரையாங்கிள் எனக்கு பி ஸ்கொயர் பிளஸ் சி ஸ்கொயரோட லெஸ்ஸராக இருந்துச்சுன்னா, லெஸ்தனாக இருந்துச்சுன்னா அது எனக்கு அக்யூட் ஆங்கிள் ட்ரையாங்கிளாக இருக்கும். அக்யூட் ஆங்கிள் ட்ரையாங்கிளாக இருக்கும் ஓகேவா. அண்ட் தென் அடுத்தது லார்ஜஸ்ட் சைட் எனக்கு மற்ற ரெண்டு சைட்ஸோட ஸ்கொயருக்கு எனக்கு சம்முக்கு ஈக்குவலாக இருந்துச்சுன்னா, ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அது என்னது ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், கரெக்டாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பித்தகரஸ் தியரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்போது ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் ஹைபர்னஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு சம் ஆஃப் த ஸ்கொயர் ஆஃப் த அதர் டூ சைட் ரைட். அப்போது நெக்ஸ்ட்டு இந்த லார்ஜஸ்ட் சைடோட ஸ்கொயர் மற்ற ரெண்டு ஸ்கொயரோட கிரேட்டராக இருந்துச்சு அப்படின்னா இட்ஸ் கால்டு அப்டஸ் ஆங்கிள் ட்ரையாங்கிள். இது எனக்கு அப்டஸ் ஆங்கிள் ட்ரையாங்கிள். இந்த ரூலையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு ஓகேவா. அண்ட் தென் இப்போது ட்ரையாங்கிள் கிட்டத்தட்ட பேசிக்ஸ்லாம் கவர் பண்ணியாச்சு. அண்ட் தென் ட்ரையாங்கிளில் ஒரு ரெண்டு இம்பார்ட்டன்ட் ரூல், டூ இம்பார்ட்டன்ட் ரூல்ஸ் இருக்கு. அது என்ன அப்படின்னா கொசைன் ரூல், சைன் ரூல். சைன் ரூல், கொசைன் ரூல். ஸோ சைன் ரூல் அப்படின்னா என்ன அப்படின்னா, தெர் இஸ் அ ட்ரையாங்கிள். எனக்கு வந்து இங்கே எடுத்துக்கலாமா ட்ரையாங்கிளை, இங்கே எடுத்துக்கலாம், தெர் இஸ் அ ட்ரையாங்கிள். ஏதாவது சம்திங் தீட்டா வேல்யூ கொடுத்துட்டு நமக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சைட்ஸ் சைட்ஸை கொடுத்து தீட்டா வேல்யூ கேட்பாங்க. அப்போது நம்ம சைன் ரூல் கொசைன் ரூல் யூஸ் பண்ணலாம். இப்போது இங்கே ட்ரையாங்கிள் இது தெரிஞ்சுக்கோங்க, நேமிங் பண்ணும்போது எப்போவுமே டாப்பில் ஏபிசி அப்படின்னு எடுக்கணும் ஓகேவா. அந்த ஏவோட ஆப்போசிட் சைட் ஸ்மால் ஏ, பியோட ஆப்போசிட் சைட் ஸ்மால் பி, சியோட ஆப்போசிட் சைட் ஸ்மால் சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேமிங் எடுக்கணும். இப்போது அந்த தீட்டாவை வச்சு நம்ம எப்படி சைட்ஸை கண்டுபிடிக்கிறது, சைன் ரூல் அப்படின்னா என்ன அப்படின்னா, சைன் ரூல் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, ஏ டிவைட் பை சைன் ஏ ஈக்குவல் டு பி டிவைட் பை சைன் பி ஈக்குவல் டு சி டிவைட் பை சைன் சி. ஸோ இட்ஸ் அ சைன் ரூல். அதெல்லாம் இது எப்படி எழுதலாம் அப்படின்னா சைன் ஏ டிவைட் பை ஏ இப்படியும் எழுதலாம், ஈக்குவல் டு சைன் பி டிவைட் பை பி அப்படின்னு எழுதலாம், சைன் சி டிவைட் பை சி இப்படி கூட நம்ம இந்த ஃபார்முலாவை எழுதலாம். ஸோ இந்த ஃபார்முலா எப்படி வந்துச்சுன்னு மட்டும் பார்த்துக்கலாமா. ஸோ இட்ஸ் ஈஸி கைஸ். எப்படி வந்துச்சு அப்படின்னா, சி இது ஹைட், இதை நம்ம ஹைட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஸோ இட்ஸ் இது எனக்கு 90 degree ஆல்டிடியூட், 90 degree இருக்கும். உங்களுக்கு சைன் ஃபார்முலா தெரியுமா, வாட் இஸ் த ஃபார்முலா ஆஃப் சைன். இங்கே நான் சைன் பி எடுக்கிறேன், சைன் பி எடுக்கிறேன். வாட் இஸ் த ஃபார்முலா ஆஃப் சைன், நம்ம சின்ன வயசுலேருந்து படிச்சிருப்போம், ஆப்போசிட் சைட் டிவைட் பை ஹைபார்ட்னஸ் ரைட்டா. ஸோ ஆங்கிள் பிக்கு நான் எடுத்தால் ஆப்போசிட் சைட் ஹச் டிவைட் பை சி. சைன் ஃபார்முலா இஸ் ஹச் டிவைட் பை சி ரைட்டா. சி இப்போ நான் இஃப் ஐ டே சைன் சி ஆங்கிள் சி, ஃபார்முலா இஸ் ஆப்போசிட் சைட் ஹச் டிவைட் பை பி ரைட்டா. ஹச் பை பி இப்போ நான் சி எங்கே மூவ் பண்ணால் சி சைன் பி ஈக்குவல் டு ஹச், அண்ட் பி எங்கே மூவ் பண்ணால் சைன் சி ஈக்குவல் டு ஹச் கரெக்டா. இப்போ இங்கே ஹச் ஹச் எனக்கு ஈக்குவல், அப்போது சி சைன் பி ஈக்குவல் டு பி சைன் சி அப்படின்னு எழுதலாம். பிகாஸ் இந்த ஹச் ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும்போது இந்த ரெண்டு டேர்மும் எனக்கு ஈக்குவலாக இருக்கும் ஓகேவா. இப்போ நான் என்ன பண்ணுறேன், சைன் பி எங்கே மூவ் பண்ணுறேன், சைன் சியை இங்கே மூவ் பண்ணுறேன். ஆர் லாஸ் இந்த சியை இங்கே இங்கே மூவ் பண்ணலாம், இந்த பியை இங்கே மூவ் பண்ணலாம். எப்படி பண்ணாலும் இப்போ சைன் பி டிவைட் பை பி ஆர் சைன் சி ஈக்குவல் டு சி இப்படி மூவ் பண்ணால்
we got that formula okay va so ipdi da nama anda formula va eduthom okay va so idha mind la vechukonga and sine rule liye another one important thing is you have to know area formula of sine area formula of sine area formula is area formula is of இப்போ இந்த ஆங்கிள் எடுத்தா ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த ஆங்கிள் எடுத்தா அட்ஜசன் சைட் இன்ட்டு அந்த ஆங்கிள் இப்போ அட்ஜசன் சைட் பிசி சைன் டி ஓகேவா சப்போஸ் நான் ஆங்கிள் பி எடுத்தா ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள் ஃபார்முலா ஹாஃப் இட்ஸ் இம்பார்ட்டன்ட் கைஸ் ஏசி அட்ஜசன் சைட் ஏசி ஏசி சைன் பி தட் ஆங்கிள் அண்ட் தென் இஃப் ஐ டுக் this angle C எடுத்த half of the adjacent side AB right AB sin C unless இப்படி கூட memorize பண்ணிக்கலாம் இங்க ABC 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 இந்த மூணும் வரும் சொல்லி ஓகேவா that's it guys இது எனக்கு sin rule இன்னொரு important rule that's called cosine rule so basicsல நம்ம படிக்க வேண்டியது இந்த சைன் ரூல் கொசைன் ரூல் இதுதான் இம்பார்ட்டன்ட் இதை பேஸ் பண்ணி 2017 கொஸ்டின் கூட கேட்டிருக்காங்க ஓகேவா ஸோ லாஸ்ட் இயர் கூட கொஸ்டின் கேட்டிருக்காங்க ஓகே இப்போ நவ் வி கேன் டிஸ்கஸ் அபவுட் கொசைன் ரூல் பார்க்கலாம் அண்ட் தென் சேம் நான் ட்ரையாங்கிள் எடுத்துக்கிறேன் இங்கே ஏ பிசி இப்படி நேம் பண்ணிக்கலாம் ஏ ஆப்போசிட் சைட் ஸ்மால் ஏ பி ஆப்போசிட் சைட் ஸ்மால் பி சி ஆப்போசிட் சைட் ஸ்மால் சி ஓகேவா ஸோ இங்கே நான் ஹைபாட்னஸ் எடுத்தேன் இங்கே ஃபஸ்ட்டு நான் ஃபார்முலா எப்படி பார்த்தலாம் ஸோ இங்கே ஹைபாட்னஸ் சாரி ஹைபாட்னஸ் நாட் ஹைபாட்னஸ் இட்ஸ் ஹைட் ஓகேவா ஹைட் அப்படி எடுத்துட்டா இது எனக்கு 90 degrees இருக்கும் இங்கே What is the cos formula? Sine formula opposite divided by hypotenuse. Cos formula is cos formula adjacent side divided by hypotenuse. Correct? If I take cos B, cos B formula is in the side BA. Actually, inga BA oda length actually enak theriyadu. So, na inda length x in edutha. இந்த லென்த் கண்டிப்பாக ஏ மைனஸ் எக்ஸ் இஃப் இட் இஸ் எக்ஸ் இட் வில் பி ஏ மைனஸ் எக்ஸ் பிகாஸ் திஸ் என்டையர் லென்த் ஏ இந்த ஏல இந்த எக்ஸை செப்பரேட் பண்ணால் இந்த லென்த் கிடச்சிடும் ஓகேவா ஸோ ஃபார்முலா இஸ் எக்ஸ் டிவைட் பை சி கரெக்டாக ஃபார்முலா இஸ் எக்ஸ் டிவைட் பை சி பட் இங்கே எக்ஸோட வேல்யூ தெரியாது கரெக்டாக எக்ஸோட வேல்யூ தெரியாது ஸோ எக்ஸை டைவ் பண்ண பாருங்கள் லிசன் இட்ஸ் இம்பார்ட்டன்ட் கைஸ் இதை பேஸ் பண்ணி அதே கூட சம்ஸ் கூட கேட்கலாம் ஓகேவா லாஸ்ட் இதே மாதிரி நம்ம சம்ஸ் கூட சால்வ் பண்ணுவோம் ஸோ இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க இங்கே ஹைட் ஹைட் ஈக்குவல் டு பிதாகரஸ் தியரம் யூஸ் பண்ணுறேன் ஹைட் இங்கே ஹைட் இந்த சைட் ஈக்குவல் டு ஹைபாட்டனஸ் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் தட்ஸ் மீன் சி ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் இட்ஸ் அ பிதாகரஸ் தியரம் ரைட்டா சேம் டைம் இந்த ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிள் ஏ இந்த பாயிண்ட் சி இது எடுத்தா வாட் இஸ் த பிதாகரஸ் தியரம் ஹைபாட்டனஸ் பி மைனஸ் பி ஸ்கொயர் மைனஸ் ஏ மைனஸ் எக்ஸ் ஹோல் ஸ்கொயர் ரைட்டா சார் பிதாகரஸ் தியரம் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஸோ ஹச் நமக்கு தேவையில்ல சி ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு பி ஸ்கொயர் வாட் இஸ் த ஃபார்முலா ஆஃப் ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர் நமக்கு நல்லாவே தெரியும் வி ஆல் ஆர் ஃபேமிலியர் வித் திஸ் ஃபார்முலா ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் மைனஸ் டூ ஏ பி கரெக்டா ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் மைனஸ் டூ ஏ பி சார் ஃபார்முலா இன் வந்து வெரி வெல் ஸோ மைனஸ் சார் உள்ள மல்டிப்ளை பண்ணால் சி ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு பி ஸ்கொயர் மைனஸ் உள்ள மல்டிப்ளை பண்ணால் ஏ ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் டூ ஏ எக்ஸ் ரைட்டா ஸோ மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் கேன்சல் பண்ணிடலாம் இந்த டேர்ம் இந்த சைட் மூவ் பண்ணால் சி ஸ்கொயர் மைனஸ் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் ஏ ஸ்கொயர் ஆயிரும் ப்ளஸ் சி ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர் ஆயிரும் அண்ட் தென் ஈக்குவல் டு டூ ஏ எக்ஸ் அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு வி கேன் ரைட் சி ஸ்கொயர்
plus a square minus b square divided by 2a. Right? X value c square plus a square minus b square c square plus a square minus b square divided by 2a. So in there apply panna c square plus a square minus b square divided by 2a divided by c. So in the c and ahum inga multiply ahum cos b formula c square plus a square minus b square divided by 2ac. Okay, so இந்த ஃபார்முலா இதே படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து நம்மளால் மைண்டில் வச்சுக்க முடியாது. ஓகேவா? இட்ஸ் ஈஸி கைஸ். இப்படி பாருங்கள், இது ஏ பி சி. ஓகேவா? இஃப் ஐ டே இஃப் ஐ வாண்ட் டு ஃபார்முலா ஆஃப் காஸ் பி, இஃப் ஐ வாண்ட் ஃபார்முலா ஆஃப் காஸ் பி, ஃபார்முலா இஸ் அட்ஜசன்ட் ஸ்கொயர் மைனஸ் ஆப்போசிட் ஸ்கொயர், அட்ஜசன்ட் ஸ்கொயர் மைனஸ் ஆப்போசிட் ஸ்கொயர் டிவைட் பை டூ டைம்ஸ் ஆஃப் அட்ஜசன். ஓகே, ஸோ த ஃபார்முலா இஸ் c square plus a square, c square plus a square minus opposite side square divided by 2 times of ac, 2 times of adjacent square. So, எல்லாத்துக்கும் ஃபார்முலா எழுதலாமா? See, it's easy guys. So, இது இப்போவே மைண்டில் வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. எப்படி எழுதுறேன் சொல்லி பாருங்க. இஃப் ஐ வாண்ட் டு காஸ் ஏ ஃபார்முலா, காஸ் ஏ ஃபார்முலா, ஃபார்முலா இஸ் அட்ஜசன்ட் சைட் ஸ்கொயர் சி ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர். நீங்களே சொல்ல ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம். மைனஸ் ஆப்போசிட் சைட் ஸ்கொயர் டிவைட் பை டூ டைம்ஸ் ஆஃப் அட்ஜசன்ட் ஸ்கொயர் வந்துச்சு ஃபார்முலா. அண்ட் இஃப் ஐ வாண்ட் டு காஸ் பி ஃபார்முலா சொல்ல ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாட் இஸ் அ ஃபார்முலா காஸ் பி? அட்ஜசன்ட் சைட் சி ஸ்கொயர் பிளஸ் ஏ ஸ்கொயர் மைனஸ் ஆப்போசிட் சைட் ஸ்கொயர் பி ஸ்கொயர் டிவைட் பை டூ டைம்ஸ் ஆஃப் அட்ஜசன்ட் சைட்ஸ் டூ ஏ சி, டூ ஏ சி. வாட் இஸ் அ ஃபார்முலா ஆஃப் காஸ் சி? காஸ் சி ஃபார்முலா. ஸோ இந்த ஆங்கிள்னா அட்ஜசன்ட் சைட் ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர், ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர் மைனஸ் டூ சாரி மைனஸ் ஆப்போசிட் சைட் டூ டைம்ஸ் ஆஃப் ஏபி. ரைட்? ஸோ இட்ஸ் அ கொசைன் ரூல் ஆர் கொசைன் ஃபார்முலா கைஸ். ஸோ இட்ஸ் இம்பார்ட்டன்ட். இதை பேஸ் பண்ணி சம்ஸ் பின்னாடி பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இதை அப்படியே பார்த்துச்சுக்கோங்க. ஸோ இட்ஸ் இன்னஃப். அட் லாஸ்ட் யூ ஹாவ் டு நோ ஒன்லி டூ கான்செப்ட் அபவுட் ஃப்ரம் ட்ரையாங்கிள். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சில நேரம் இப்படி ஒரு லிசன் இப்படி ஒரு ஃபிகர் கொடுத்துட்டு இப்படி ஒரு ஃபிகர் கொடுத்துட்டு தே ஆஸ்க் வாட் இஸ் த ஆங்கிள் ஆஃப் எக்ஸ். இஃப் த ஆங்கிள் ஆஃப் ஏ பி சி தே கிவன் ஏபிசி ஆங்கிள் அண்ட் எவ்ரி டைம் ஆஸ்க் எக்ஸ் வாட் இஸ் ஆங்கிள் ஆஃப் எக்ஸ். இப்படி கேட்குறாங்க அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா லிசன். இப்போ இட்ஸ் அ குவாடிலேட்டர் ரைட்டா? ஒன் டூ த்ரீ ஃபோர், ஃபோர் சைடு இருந்தால் இட்ஸ் அ குவாடிலேட்டர். ஸோ குவாடிலேட்டரோட சம் ஆஃப் த ஆங்கிள் எனக்கு ஏ பிளஸ். ஸோ இஃப் இது எனக்கு டி அப்படின்னு சொல்லி எடுத்துட்டா குவாடிலேட்டர் ஆங்கிள் என்ன? ஏ பிளஸ் டி பிளஸ் சி பிளஸ் டி ஈக்குவல் டு 360. கரெக்டா? குவாடிலேட்டர் ஆங்கிள் ஏ பிளஸ் பி பிளஸ் டி ஈக்குவல் டு 360 டிகிரி. அப்போ இந்த டி ஆங்கிள் என்னவாக இருக்கும் அப்படின்னா 360 மைனஸ் ஏ பிளஸ் பி பிளஸ் சி. ரைட்டா? 360 மைனஸ் ஏ பிளஸ் பி பிளஸ் சி. எனக்கு எக்ஸ் வேல்யூ தேவை. கரெக்டா? இஃப் இட் இஸ் தீட்டா, இஃப் இட் இஸ் தீட்டா எக்ஸ் மஸ்ட் பி 360 மைனஸ் தீட்டா வரும். கரெக்டா? ஏன்னா இட்ஸ் அ ரிஃப்ளெக்ஸ் ஆங்கிள். கரெக்டா? ரிஃப்ளெக்ஸ் ஆங்கிள். அப்போது 360 மைனஸ் தீட்டா அதுக்கு தான் எடுப்போம். அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு 360 மைனஸ் டி அப்படின்றது. கரெக்டா? எக்ஸ் ஈக்குவல் டு 360 மைனஸ் டி. அப்போது 360 மைனஸ் டி வேல்யூ 360 மைனஸ் ஏ பிளஸ் பி பிளஸ் சி. அப்போது 360 மைனஸ் 360 பிளஸ் ஏ பிளஸ் பி பிளஸ் சி. ரைட்டா? அப்போது கேன்சல் ஆகுது. எக்ஸ் ஈக்குவல் டு ஏ பிளஸ் பி பிளஸ் சி கேஸ். எக்ஸ் ஈக்குவல் டு ஏ பிளஸ் பி பிளஸ் சி. தட்ஸ் இட் கைஸ். அப்போது இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இப்படி ஒரு ஃபிகர் கொடுத்துட்டு எனக்கு எக்ஸ் வேல்யூ கேட்டால் இந்த ஆங்கிள்ஸ் எல்லாம் சம் பண்ணணும், ஏ பிளஸ் பி பிளஸ் சியை சம் பண்ணணும் சொல்லி மைண்டில் வச்சுக்கோங்க. ஆர் லஸ் இந்த டெரிவேஷன் ஆர் இந்த ஃபார்முலாட்டை மைண்டில் வச்சுக்கோங்க. இட்ஸ் யுவர் விஷ் வாட் எவர் யூ டூ, பட் இந்த கான்செப்ட் இஸ் இம்பார்ட்டன்ட். என்ன பண்ணாலுமே இந்த கான்செப்ட் இம்பார்ட்டன்ட். அண்ட் அனதர் ஒன் சிங், அனதர் ஒன் ஃபார்மெட் ஆஃப் த சம்
If it is a triangle, inga ida A B C A B C சொல்லிட்டு நேமி பண்ணிக்கிறேன். எனக்கு இங்க ஒரு ஆங்கிள் பைசெக்டர், ஆங்கிள் இன்டர்னல் ஆங்கிள் பைசெக்டர் ஆஃப் பி அண்ட் எக்ஸ்டர்னல் ஆங்கிள் பைசெக்டர் ஆஃப் சி, இப்படி ஒரு ஆங்கிள் பைசெக்டர் எடுத்தா. ஸோ சம்டைம்ஸ் இந்த ஆங்கிள் கொடுத்துட்டு இந்த ஆங்கிளும் இந்த ஆங்கிள் கொடுத்துட்டு இந்த ஆங்கிளும் கேட்பாங்க. ஸோ இட்ஸ் ஈஸி, அப்படியே மைண்ட் வச்சுக்கோங்க. இஃப் இட் இஸ் டி ஏபிசிடி, இஃப் இட் இஸ் டி ஆங்கிள் ஏ, ஆங்கிள் ஏ ஈக்குவல் டு டூ டைம்ஸ் ஆஃப் ஆங்கிள் டி, ஆங்கிள் ஏ ஈக்குவல் டு டூ டைம்ஸ் ஆஃப் ஆங்கிள் டி, ஆர் எல்லாஸ் இப்படி கூட மைண்ட் வச்சுக்கோ, ஆங்கிள் டூ டி ஈக்குவல் டு ஹாஃப் ஆஃப் ஆங்கிள் ஏ, இப்படி எப்படி வேணாலும் மைண்ட் வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கவனியில் சப்போஸ் இஃப் இட் இஸ் ஈக்குவல் ட்ரையாங்கிள் எடுக்கிறேன், அப்போது இது 60, இது 60, இது 30, 30 டிகிரி. இஃப் இட் இஸ் ஈக்குவல் ட்ரையாங்கிள் 60 60, இட்ஸ் இன்டர்னல் ஆங்கிள் பைசெக்டர், அப்போது 30 30 ஆகும், கரெக்டாக. அப்போது இந்த எக்ஸ்டர்னல் என்டீரியர் ஆங்கிள் 120, அப்போது இந்த ஆங்கிள் மட்டும் 60, கரெக்டாக. அப்போது இங்கே 120 ப்ளஸ் 30, 120 ட்ரையாங்கிள் பிடிசி, ட்ரையாங்கிள் பிடிசியில் இந்த ஆங்கிள் 120 அண்ட் திஸ் ஆங்கிள் 30, 150, ரிமைனிங் ஆங்கிள் 180ல் ரிமைனிங் எவ்வளோ இருக்குது, ரிமைனிங் 30. ஸோ அந்த ஆங்கிள் 30 பரல. ஸோ இதோட ஆஃப் அதுவாக இருக்கா? ஸோ தட்ஸ் இட் கைஸ். ஸோ இது ஒரு கான்செப்ட், யூ ஹாவ் டு நோ தட் வெரி வெல். ஸோ ரிப்பீட்டடாக அந்த ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் அந்த மாதிரி யார் ஆர்ஆர்பி சிஹெச் இந்த மாதிரி எக்ஸாம்ஸில் இந்த கான்செப்ட் பேஸ் பண்ணி க்வெஷ்சன்ஸ் கேட்பாங்க, ஓகேவா? ஸோ தட்ஸ் இட் கைஸ். ஸோ பேசிக்ஸ் ட்ரையாங்கிள் பேசிக்ஸ் அவ்வளோதான். ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம இப்போது சம்ஸ் பார்க்கலாம். ஐ ஹாவ் ஹியர் ஐ ஹாவ் 11 சாரி ஹியர் ஐ ஹாவ் 20 சம், ஹியர் ஐ ஹாவ் 20 சம். தீஸ் 20 சம்ஸ் ஆர் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் த பேசிக் ஆஃப் ட்ரையாங்கிள். ஸோ பேசிக் ஆஃப் ட்ரையாங்கிளை நல்லாவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண இந்த 20 சம் ரொம்பவே இம்பார்ட்டன்ட், ஓகேவா? ஸோ ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் வென் எவர் யூ சி த சம் ஜஸ்ட் பாஸ் த வீடியோ ட்ரை டு சால்வ் பர்சன் தென் ட்ரை டு சி த ஆன்சர், ஓகே? சம் நம்பர் ஒன், சம் நம்பர் ஒன், த சைட் ஆஃப் எ ட்ரையாங்கிள், சைட் ஆஃப் எ ட்ரையாங்கிள் 30 சென்டிமீட்டர், 9 சென்டிமீட்டர், 7 சென்டிமீட்டர் ரெஸ்பெக்டிவ்லி இந்த ட்ரையாங்கிள் இஸ், இந்த சைட்ஸ் ஆஃப் த ட்ரையாங்கிள் 13 சென்டிமீட்டர், 9 சென்டிமீட்டர், 7 சென்டிமீட்டர், ரைட்? இந்த ட்ரையாங்கிள் இஸ், நான் ஒரு ரூல் சொன்னேன், ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர், ஏ ஸ்கொயர் இஸ் த லார்ஜஸ்ட் சைட் ஆஃப் த ட்ரையாங்கிள் அண்ட் பிசி இஸ் த அதர் டூ சைட்ஸ் ஆஃப் த ட்ரையாங்கிள், இஸ் லெஸ் தேனாக இருந்துச்சுன்னா இட்ஸ் அக்யூட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், இஸ் ஈக்குவலாக இருந்துச்சுன்னா ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், இஃப் இட் இஸ் கிரேட்டர் தென் இட்ஸ் கால் அப்டஸ்ட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், ஓகேவா? அப்போ ஹியர் they give a 3 side, we can apply this rule, okay? And 13 square 169 9 square 81 7 square 49, right? Up appo inda rendu time add panna, so 90 130, so 130 enakku 169 kuda compare panna, 169 is greater, right? Up 169 enakku greater irukum. So the triangle is obtuse angle triangle, the triangle is obtuse angle triangle, that's it, guys. So next is sum pannalama, sum number 2, 3 side of right angle triangle are x minus 2 x x plus 2, so 3 sides of right angle triangle are x minus 2 x x plus 2, then x will be, இங்க தே செட் தட் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், தி த்ரீ சைட் ஆர் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், அப்போ லார்ஜஸ்ட் சைட் ஹைபார்ட்னஸ் ஸ்கொயர், ஹைபார்ட்னஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு சம் ஆஃப் த அதர் டூ சைட் ஆஃப் த ஸ்கொயருக்கு ஈக்குவல் ஆகும், ரைட்டா? ஸோ இட்ஸ் பிதாகரஸ் தியரம், இதை அப்ளை பண்ணா யூ கேன் கெட் த ஆன்சர், ஆர் லாஸ் யூ கேன் யூஸ் த ட்ரிப்ளட், ட்ரிப்ளட் லாஸ்ட்டில் நம்ம பார்த்தோம். ஸோ கொஞ்ச நேரத்துக்கு மொழி பார்த்தோம், எக்ஸ் மைனஸ் டூ எக்ஸ் எக்ஸ் ப்ளஸ் டூ, அப்போது அந்த ட்ரிப்ளட் இஸ் 6 8 10, ரைட்டா?
6, 8, 10. So different are 2 are there. So in the condition satisfy pannudhu. So answer is 6, 8, 10. X equal to 8 guys. X equal to 8 guys. So next sum move pannalama. Sum number 3. Third sum. The sum of the two angle of triangle is equal to its third angle. Then the third angle will be 90 degree guys. So how empty will be now? எந்த ட்ரையாங்கிள் சம் ஆஃப் த டூ ஆங்கிள் தேர்ட் ஆங்கிள் ஈக்குவலாக இருக்கணும் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் மட்டும் தான் சி ரைட் ஆங்கிள் யூ ஹாவ் டு நோ திஸ் ப்ராப்பர்ட்டி ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் மட்டும்தான் சம் ஆஃப் த டூ ஆங்கிள் இன்னொரு ஆங்கிள் ஈக்குவலாக இருக்கு ஏன்னா பிகாஸ் ரைட் ஆங்கிள் இஸ் 90 டிகிரி அதர் ஆங்கிள் மஸ்ட் பி அ 90 டிகிரி ஏன்னா சம் ஆஃப் த ஆங்கிள் ஆஃப் த ட்ரையாங்கிள் 180 டிகிரி ரைட்டா ஸோ சி நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் ஈக்குவல் டு 180 சம் ஆஃப் த அதர் டூ செட் டூ ஆங்கிள் ஏபி அப்படின்னு எடுத்துக்கிறேன் ரைட் ஆங்கிள் சி அப்படி சொல்லி எடுத்துக்கிறேன் ஹியர் ஏ பிளஸ் பி பிளஸ் சி ஈக்குவல் டு 180 பிகாஸ் சம் ஆஃப் த ஆங்கிள் ஆஃப் த ட்ரையாங்கிள் 180 ஏ பிளஸ் பி சி அப்படி சொல்லிட்டாங்க ஸோ 180 டூ சி ஈக்குவல் டு 180 டிகிரி சி ஈக்குவல் டு 90 டிகிரி தட்ஸ் இட் கைஸ் ஸோ இதெல்லாம் ரொம்பவே பேசிக் சம் பார்த்தோன்னே நம்ம சால்வ் பண்ணிடணும் ஓகேவா சம் நம்பர் Sum number 4 பார்க்கலாமா சி கன்சிடர் ஆப்டஸ் ஆங்கிள் ட்ரையாங்கிள் வித் சைட் 8 15 அண்ட் எக்ஸ் சென்டிமீட்டர் ஒன் ஆஃப் த இன்ட்ரெஸ்டிங் சம் லிசன் ஸோ சம் நம்பர் 4 கன்சிடர் ஆப்டஸ் ஆங்கிள் ட்ரையாங்கிள் வித் சைட் 8 15 எக்ஸ் சென்டிமீட்டர் இட்ஸ் அ 3 சைட் ரைட் ஸோ இந்த இது எனக்கு 8, 15 x is the obtuse angle triangle this is obtuse angle triangle so adoda 3 side if x is an integer then how many such a triangle exist so x enakku or integer and integer mean or whole number mulu number nu solluvom okay whole and or decimal fraction la illada number okay that's an integer x enakku integer anuchna எவ்வளோ ட்ரையாங்கிள் எனக்கு இருக்கும் எப்படி எவ்வளோ ட்ரையாங்கிள் இருக்கும் சொல்லி கேட்டுருக்காங்க ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நான் இங்கே எவ்வளோ ட்ரையாங்கிள் இருக்கும் எக்ஸில் என்ன வேல்யூஸ்லாம் அப்ளை பண்ணால் எவ்வளோ ட்ரையாங்கிள் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கணும் ஸோ இந்த சமயம் கொஞ்சம் நல்லா லிசன் பண்ணுங்கள் எல்லாரோடையும் அப்ளை பண்ண போகிறோம் ஓகேவா ஸோ சி எனக்கு எக்ஸ் மஸ்ட் பி ட்ரையாங்கிளோட பேசிக் ரூல் என்ன சம் ஆஃப் த டூ சைட் ஆஃப் த ட்ரையாங்கிள் இஸ் ஆல்வேஸ் கிரேட்டர் தன் தேர்ட் சைட் அப்போ சம் ஆஃப் த டூ சைட் 23 இஸ் ஆல்வேஸ் கிரேட்டர் தன் எக்ஸ் கண்டிப்பாக இந்த எக்ஸ் விட எக்ஸ் பிளஸ் 8 15 அதிகமாக இருக்கும் ஓகேவா அந்த டிஃப்ரெண்ட் பிட்வீன் டூ சைட் ஆஃப் த ட்ரையாங்கிள் டிஃப்ரெண்ட் பிட்வீன் எஸ் 7 இஸ் less than always less than the third side right so it's a rule appo kandipa endha values la varum appadina here 7 to 23 7 ku 23 ku between gap la pathinga appadina 8 9 10 so 11 to 20 21 22 that is 3 plus 10 13 15 so 15 numbers inga apply pannalam 15 values eduthalum 3 yum enakku ட்ரையாங்கிளாக இருக்கும் ஓகேவா பட் எவ்வளோ ட்ரையாங்கிள் இருக்குன்னு கேட்டால் ஸோ நீங்கள் 15 சொல்லி சொல்லிடலாம் பட் தே செட் இட்ஸ் அ அப்டஸ் ஆங்கிள் ட்ரையாங்கிள் ஸோ அப்டஸ் ஆங்கிள் ட்ரையாங்கிளில் ரூல் என்ன அப்படின்னு ரூல் என்ன இன்னொரு தட் வெரி வெல் லார்ஜஸ்ட் சைட் ஆஃப் த ட்ரையாங்கிள் அப்டஸ் ஆங்கிள் ரூல் லார்ஜஸ்ட் சைட் ஆஃப் த ட்ரையாங்கிள் ஆல்வேஸ் கிரேட்டர் தென் அதர் டூ சைட் அப்போ இந்த சைட் எப்படி இருக்கணும் அப்படின்னா மற்ற ரெண்டு சைடோட ஸ்கொயருக்கு சம் ஆஃப் த ஸ்கொயருக்கு எனக்கு கிரேட்டர் தான் இருக்கணும் ஓகேவா அப்போ அந்த ரூல எனக்கு கம்ப்ளீட் பண்ணணும் பட் இங்கே எக்ஸோட வேல்யூ தெரியாது 15 லார்ஜஸ்ட் சைடாக இருக்கலாம் ஹியர் தர் இஸ் டூ கண்டிஷன் 15 லார்ஜஸ்ட் சைடாக இருக்கலாம் எக்ஸ் ஆல்சோ லார்ஜஸ்ட் சைடாக இருக்கலாம் கேன் பி இட்ஸ் பாசிபிள் ரைட் அப்போ இஃப் 15 இஸ் லார்ஜஸ்ட் சைட் இஃப் 15 இஸ் லார்ஜஸ்ட் சைடாக இருந்துச்சுன்னா வேல்யூஸ் என்னெல்லாம் வரும் அப்படின்னா சி 15 லார்ஜஸ்ட் சைடாக இருந்துச்சுன்னா 225 கிரேட்டர் தென் அதர் டூ சைட்
64 plus x square 64 இங்க subtract பண்ணா 151 விட x square value 151 விட அதிகமா இருக்கணும் சோ அந்த மாதிரி x ஓட வேல்யூ என்னெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னா actually 151 அதோட கம்மியான ஸ்கொயர் 12 ஓகேவா அப்போ x ஸ்கொயர் 12 ஆ இருக்கலாம் சாரி இங்க அப்படியே மாற்றி எழுதிட்டணும் சாரி இதுதான் கிரேட்டராக இருக்கணும் அப்போ இங்கே எக்ஸ் ஸ்கொயர் எந்த வழியில எழுதலாம் 12 ஸ்கொயர் 144 கண்டிப்பாக 151 கிரேட்டராக இருக்கணும் அண்ட் 11 10 9 8 8 கீழே எழுத முடியாது பிகாஸ் 8 கீழே இருந்தால் அது ட்ரையாங்கிளாகவே இருக்காது ஓகேவா அப்போ இந்த 5 சைட் 5 நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா அப்படி அப்டர் சாங்கு ட்ரையாங்கிள் இருக்க சான்சஸ் இருக்குது ஸோ இட்ஸ் அ இன்டீஜர் அப்போ இன்னொரு கான்செப்ட் இருக்கு இன்னொரு பாசிபிள் இருக்கு இஃப் எக்ஸ் இஸ் லார்ஜஸ்ட் எக்ஸ் இஸ் லார்ஜஸ்ட் எக்ஸ் லார்ஜஸ்டாக இருந்துச்சு அப்படின்னா ஸோ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயர் கிரேட்டர் தென் 225 பிளஸ் 64 கரெக்டாக ரெண்டு தான் பண்ணால் 289 ஸோ எக்ஸ் ஸ்கொயர் மஸ்ட் பி 289 தட்ஸ் மீன் 289 இஸ் த 17 ஸ்கொயர் இப்போ 17 விட அதிகமாக இருக்கும் எக்ஸ் மஸ்ட் பி 17 தட்ஸ் மீன் இப்போ 19 இந்த பிளேஸில் நான் 19 எழுதுனா 19 ஸ்கொயர் 361 ரைட்டா அப்போ 361 289 விட பெரிய வேல்யூ கிரேட்டர் அப்போ 19 20 21 22 சாரி 18 எடுக்கலாம் கரெக்டாக 18 எடுக்கலாம் 18 அப்ளை பண்ணாலும் இட்ஸ் ஆல்சோ கிரேட்டர் வேல்யூ ரைட்டா அப்போ இங்கே ஒரு 5 வேல்யூஸ் இங்கே ஒரு 5 வேல்யூஸ் தட் இஸ் 10 ட்ரையாங்கிள் எக்ஸிஸ்ட் ஓகே அண்டர்ஸ்டுட் ஸோ இந்த கான்செப்ட் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க இருக்கிற ட்ரையாங்கிளோட பேசிக்ஸ் ஆல் எல்லாரோடையும் நான் அப்ளை பண்ணியிருக்கேன் ஓகே இட்ஸ் இம்பார்ட்டன்ட் கைஸ் ஹவ் டு நோ வெரி வெல் ஓகே அண்ட் சம் நம்பர் 5 அதெல்லாமா சம் நம்பர் 5 இஃப் ஏபிசி ஆர் சைட்ஸ் ஆஃப் ஏ ட்ரையாங்கிள் அண்ட் ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர் பிளஸ் சி ஸ்கொயர் ஈக்குவல் டு பிசி பிளஸ் சிஏ பிளஸ் ஏபி ஸோ த ட்ரையாங்கிள் இஸ் ஸோ இட்ஸ் அ ரைட் ஹேண்ட் ட்ரையாங்கிள் கைஸ் இட்ஸ் அ சாரி ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள் இட்ஸ் அ ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள் ஸோ ஏபி இட்ஸ் ஆக்சுவலி இட்ஸ் அல்ஜிப்ரா இட்ஸ் அ அல்ஜிப்ரா ஈக்குவேஷன் ஹியர் A equal to B equal to C, then only this equation solved. Okay, algebra நடத்தும் போது நான் டீட்டெயிலாகவே சொல்கிறேன் ஸோ இப்போ ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க இட்ஸ் அ ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள் ஓகே அண்ட் சம் நம்பர் 6 சம் நம்பர் 6 இன் ட்ரையாங்கிள் ஏபிசி ஏபி 4 சென்டிமீட்டர் பிசி 8 சென்டிமீட்டர் ஏசி 5 சென்டிமீட்டர் 5 காஸ் பி தே ஆஸ்க் காஸ் பி ஹியர் ஏ BC AB value 4 cm BC 8 cm AC 5 cm we have to find out cos value right appo cos b formula na cos b oda formula na adjacent side square right up 64 plus 60 opposite side square 25 divide by 2 times of adjacent side kada அப்போ 2 × 4 × 8 ஸோ இந்த ரெண்டு டேர்மையும் மல்டிப்ளை பண்ணால் எனக்கு 70 80 80 - 25 55 2 × 8 8 8 × 8 64 ஸோ காஸ் பி வேல்யூ 55 / 64 ஸோ ஃபார்முலா தெரிஞ்சால் நம்ம ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிடலாம் ஓகேவா நெக்ஸ்ட் ஆர் லாஸ் அந்த டெரிவேஷன் யூஸ் பண்ணியும் நம்ம சால்வ் பண்ணலாம் பட் டெரிவேஷன் இஸ் அ லென்தி ப்ராசஸ் யூ ஷுட் நோ த ஃபார்முலா ஓகே அண்ட் தென் சம் நம்பர் 7 ஐ திங்க் சம் நம்பர் 7 இஸ் த ஈஸி டாஸ்க் யூ கேன் டூ தட் அண்ட் ஸோ நீங்களே சம்ம சால்வ் பண்ணிடுங்க சம் நம்பர் 8 சம் நம்பர் 8 அண்ட் ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள் பிபிசி இஸ் ட்ரா இன்சைட் ஆஃப் எ ஸ்கொயர் ஏபி CD so an equilateral triangle wait listen if it is square it's an equilateral triangle ABCD so
an equilateral triangle BPC, draw inside of the square, ABCD square. What is the value of angle ABD in degree? What is the value of angle ABD? We have to find out this angle. In the value, we have to find out. So it's also important question. In the 2017, this question is asked. So listen. ரெகுலர் பாலிகன் பாலிகல பார்த்துருக்கோம். ஸோ ஸ்கொயரோட சைட்ஸ் எனக்கு 90 degrees இருக்கும். இது 90 degree, இது 90 degree, இங்கே எனக்கு 90 degree இருக்கும். பட் ஈக்குவல் ட்ரையாங்கிள் 60 degree, அப்போ திஸ் மஸ்ட் பி 30 degree. ஈக்குவல் ட்ரையாங்கிள் எனக்கு 60 degree. இந்த BPBCBPCPP ஆங்கிள் எனக்கு 60, அப்படின்னா இது 30. ஆல்சோ இங்கே ஈக்குவல் ட்ரையாங்கிள் 60, ஈக்குவல் ட்ரையாங்கிள் 60, இந்த ஆங்கிள் 30 degree, ரைட்டா? அண்ட் தென் லிசன், இந்த சைடு ஈக்குவல், பிகாஸ் இந்த ஈக்குவல் ட்ரையாங்கிள் இந்த சைடும் இந்த சைடும் ஈக்குவலா, அப்போ இந்த சைடும் ஈக்குவலாக இருக்கும். ஓகேவா? அப்போ டூ சைடா ஈக்குவலா, தட்ஸ் அ ஐசோசெல் ட்ரையாங்கிள். ஐசோசெல் ட்ரையாங்கிள் ஆப்போசிட், ஈக்குவல் சைட் ஆப்போசிட், ஆங்கிள் ஈக்குவல், ரைட்டா? அப்போ இந்த ரெண்டு ஆங்கிளும் ஈக்குவலாக இருக்கும். இந்த ஆங்கிள் 30 இருந்தால் திஸ் ஆங்கிள் மஸ்ட் பி, சம் ஆஃப் திஸ் ஆங்கிள் மஸ்ட் பி 150 degree. ஸோ 75, திஸ் ஆங்கிள் 75. ஆல்சோ அதே ரூல் தான் இங்கே அப்ளை ஆகும். 75, வி ஹாவ் டு ஃபைண்ட் அவுட் திஸ் ஆங்கிள். அப்போது 360 இந்த ஆங்கிளை சப்ரைட் பண்ணால் யூ கட் ஆன்சர் 150, 210. 360 சப்ரைட் பண்ணால் 360 மைனஸ் 210, 150. தட்ஸ் ஆன்சர் கைஸ். ஸோ இட்ஸ் அ ஆன்சர். ஓகே, இந்த சம்ஸ் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ இட்ஸ் ஆல் ஆர் பேசிக். ஓகே, அண்ட் வெயிட், சேம் டைம் சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஸோ இட்ஸ் அ ஸ்கொயர், இட்ஸ் அ ஸ்கொயர், ஈக்குவல் ட்ரையாங்கிளை இங்கே கொடுத்துருவாங்க. இட்ஸ் அ ஈக்குவல் ட்ரையாங்கிள், ஈக்குவல் ட்ரையாங்கிள். யூ ஹாவ் டு ஃபைண்ட் அவுட் திஸ் ஆங்கிள். சம்டைம்ஸ் இந்த ஆங்கிளோ இந்த ஆங்கிளோ கேட்பாங்க. ஓகேவா? ஆல்சோ இட்ஸ் ஈஸி கைஸ். ஸோ இங்கே எனக்கு ஸ்கொயர் ஆங்கிள் 90 degree, இது எனக்கு 90 degree, இந்த ஆங்கிள் எனக்கு 60 degree, ரைட்டா? இந்த ஆங்கிள் எனக்கு 60 degree, பிகாஸ் இட்ஸ் அ ஈக்குவலேட்டல் ட்ரையாங்கிள். தி சென்டையர் ஆங்கிள் 150, தி சென்டையர் ஆங்கிள் 150, ரைட்டா? அண்ட் இந்த சைடும் இந்த சைடும் ஈக்குவல், பிகாஸ் இட்ஸ் அ ஈக்குவல் ட்ரையாங்கிள். ஸோ இது எனக்கு ஸ்கொயர். அப்போது இந்த சைட், இந்த சைட், இந்த சைட், ஆல் சைடாக ஈக்குவல். அப்போது இந்த ட்ரையாங்கிள், ட்ரையாங்கிள், இந்த ட்ரையாங்கிள் எனக்கு ஐசோசெல் ட்ரையாங்கிள், பிகாஸ் தீஸ் டூ சைட் ஆர் ஈக்குவல். அப்போது இந்த ஆங்கிள் 150 இருந்தால் சம் ஆஃப் திஸ் ஆங்கிள் மஸ்ட் பி 30, ரைட்டா? திஸ் ஆங்கிள் 150 அப்படின்னா தென் சம் ஆஃப் திஸ் ஆங்கிள் மஸ்ட் பி 30. அப்போ இந்த ஆங்கிள் 15, இந்த ஆங்கிள் 15. சம்டைம்ஸ் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, சி லிசன், இப்போது இப்படி ஒரு லைனர் ட்ரா பண்ணிட்டு இந்த ஆங்கிள் என்ன சொல்லி கேட்பாங்க. அப்போது இந்த ஆங்கிள் 50, சேம் இது 50, திஸ் ஆங்கிள் 30 degree. ஸோ இந்த ஸ்கொயர் அண்ட் ஈக்குவல் ட்ரையாங்கிள் இந்த கான்செப்ட் யூ ஹாவ் டு நோ தட். ஓகே, அண்ட் தென் நெக்ஸ்ட் மூவ் பண்ணலாம். சம் நம்பர் 9, சம் நம்பர் 9. இந்த கிவன் ஃபிகர், இந்த ஃபிகர் இஸ், இந்த கிவன் ஃபிகர், இந்த ஃபிகர் இஸ், ஸோ இதாக இந்த ஃபிகர் வெயிட் யா ட்ரா பண்ணியாச்சு. இந்த கிவன் ஃபிகர் இஸ் சி இஸ் த மிட் பாயிண்ட் ஆஃப் ஏபி, ஏபி சி, சி இஸ் த மிட் பாயிண்ட் ஆஃப் ஏபி, அண்ட் இட்ஸ் அ பாயிண்ட் இ, அண்ட் இது எனக்கு டி, இது எனக்கு ஏ, எனக்கு டிஆ, ஆங்கிள் பிஏடி, ஆங்கிள் பிஏடி இந்த ஆங்கிள், அண்ட் ஆங்கிள் சிபிஇ, சிபிஇ, ஆங்கிள் சிபிஇ, இந்த ஆங்கிள் ரெண்டு ஆங்கிள் ஈக்குவலாம். ஸோ இந்த ஆங்கிளும் இந்த ஆங்கிளும் ஈக்குவலாம். அண்ட் தென்
and ECA, DCB, ECA, ECA, this angle, and DCB, DCB, this angle. Also, this two angle equal. Okay, wow. E is 30 degree. If E is 30 degree, you have to find out the angle D. Angle D is number find out. Okay, wow. Listen. இப்போ இந்த ரெண்டு ஆங்கிள் ஈக்குவல்னு சொல்லிட்டாங்க. இஃப் இட் இஸ் எக்ஸ் ஆல்சோ இந்த வேல்யூ எக்ஸ் கரெக்டா, இஃப் இட் இஸ் எக்ஸ் இந்த வேல்யூ ஆல்சோ எக்ஸ் இருக்கும். சி இட்ஸ் அ எக்ஸ்டீரியர் ஆங்கிள் ஆஃப் ட்ரையாங்கிள், திஸ் மீன் த்ரிபுஜ், எக்ஸ்டீரியர் ஆங்கிள் ஆஃப் த்ரிபுஜ் சிஇபி, சிஇபி இந்த ட்ரையாங்கிள், இது எக்ஸ்டீரியர் ஆங்கிள் கரெக்டா. அப்போ எக்ஸ்டீரியர் ஆங்கிள் சம் ஆஃப் த இன்டீரியர் ஆங்கிள் ஆப்போஸ், அது எனக்கு ஈக்குவல் டு ஆப்போசிட் எக்ஸ்டீரியர் ஆங்கிள். அப்போ இந்த ஆங்கிள் மஸ்ட் பி எக்ஸ் பிளஸ் 30 கரெக்டா. இந்த ஆங்கிள் எக்ஸ் பிளஸ் 30 இருக்கும். இது எக்ஸ் பிளஸ் 30னா ஆல்சோ இதுவும் எக்ஸ் பிளஸ் 30, ஏன்னா சம்ல எனக்கு ஈக்குவல் ஆகும் சொல்லிட்டாங்க. அப்போ இந்த எக்ஸ் பிளஸ் 30 இஸ் எக்ஸ்டீரியர் ஆங்கிளா ஏசிடி கரெக்டா. ஏசிடிக்கு இது எனக்கு எக்ஸ்டீரியர் ஆங்கிள், இந்த ஆங்கிள் எக்ஸ்னா இந்த ஆங்கிள் என்ன 30, தட்ஸ் இட் கைஸ். சம் பார்த்தா இது பெருசாக இருக்கு. ஸோ பட் இட்ஸ் அ ஈஸி டாஸ்க், இட்ஸ் அ ஈஸி டாஸ்க். அடுத்த சம் போடலாமா? நெக்ஸ்ட் சம் இஸ் சம் நம்பர் 10. சம் நம்பர் 10 இதில் 10 சம் வந்துட்டோம். சூப்பர். ஏபிசி ட்ரையாங்கிள், ஏபிசி ஏசி 4 சென்டிமீட்டர், ஏ 60 சென்டிமீட்டர், பி 30. ஸோ சி ட்ரையாங்கிள் ஏ பி சி ட்ரையாங்கிள் ஏபிசி ஆங்கிள் ட்ரையாங்கிள் 60 ட்ரையாங்கிள் ஏ 60 பி 30 ஃபைவ் பிசி ஏசி ஈக்குவல் டு 4, ஏசி ஈக்குவல் டு 4 யூ ஹாவ் டு ஃபைன் பிசி. ஸோ இந்த மாதிரி எனக்கு ஒரு டூ ஆங்கிள் கொடுத்துட்டு இன்னொரு சரி டூ ஆங்கிள் அடுத்து ஒன் சைட் கொடுத்துட்டு இன்னொரு ஆப்போசிட் சைட் ஒன் ஆப்போசிட் சைட் கொடுத்துட்டு இன்னொரு ஆப்போசிட் சைட் கேட்டாங்க அப்படின்னா இட்ஸ் அ சைன் ரூல் கைஸ். ஸோ ஹியர் 4 டிவைட் பை சைன் 30 ஈக்குவல் டு எக்ஸ் டிவைட் பை சைன் 60 அப்படின்னு சொல்லி எழுதலாம். ஓகேவா? ஸோ இட்ஸ் அ சைன் ரூல். அதில் இன்னொரு டைப்பாகவும் சம்ம சால்வ் பண்ணலாம். ஸோ இது 60 30 அப்படின்னா திஸ் ஆங்கிள் மஸ்ட் பி 90 டிகிரி, பிகாஸ் இது எனக்கு சம் ஆஃப் ஆங்கிள் ஆஃப் ட்ரையாங்கிள் 180 டிகிரி. ஸோ இது 60 30னா இது எனக்கு 90 டிகிரி. அடுத்தது இன்னொரு ரூல் சொல்லியிருக்கேன், 60 டிகிரி ஆப்போசிட் ரூட் 3x, 63 ஆப்போசிட் ரூட் 3x-ஆக இருக்கும், 30 டிகிரி ஆப்போசிட் எக்ஸ், இங்கே 90 டிகிரி ஆப்போசிட் 2x, இட்ஸ் அ ரேஷியோ. ஓகே, அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு 4 அப்படின்னா, எக்ஸ் ஈக்குவல் டு 4 அப்படின்னா ரூட் 3x ஈக்குவல் டு என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாலே திஸ் வேல்யூ 4 ரூட் 3 கைஸ், திஸ் வேல்யூ 4 ரூட் 3. திஸ் வே யூ கேன் சால்வ் த சம். ஓகே, ஸோ பேசிக் அண்ட் சம் நம்பர் 11. சம் நம்பர் 11 இந்த அபோவ் டயக்ராம். ஸோ கண்டிப்பாக இந்த டயக்ராம் இந்த சம கண்டுபிடிச்சோம் சிவில் இன்ஜினியர் நினைக்கிறேன். ஸோ பாருங்கள் ஏதோ வீட்டுக்கு போட்ட பிளான் மாதிரி இருக்குது. வீட்டுக்கு போட்ட பிளானா நம்மளை கொல்ல போட்ட பிளானான்னு தெரில. வெயிட், ஓகே வெயிட் ட்ரா பண்ணிடுறேன். ஓகே லிசன், ஸோ இந்த சம ட்ரா பண்ணிட்டேன். ஆக்சுவலி தே கிவ் திஸ் டயக்ராம் அண்ட் தென் வி ஹாவ் டு ஃபைண்ட் எஃப்ஜிஐ, எஃப்ஜிஐ ஆங்கிள். And here, certain ratio கொடுத்துருவாங்க, சைட்ஸோட ரேஷியோ கொடுத்துருவாங்க. ஆக்சுவலி இன் ரேஷியோ நம்ம இப்போ 2A ஈக்குவல் டு 3B ஈக்குவல் டு 4C இப்படி இருக்குது அப்படின்னா ஏபிசி ரேஷியோ கண்டுபிடிங்க பண்ணுவோம். ஸோ இந்த 3 நம்பர்ஸ்க்கு எல்சியம் எடுத்துகிட்டு டிவைட் பண்ணிடுவோம் கரெக்டாக. எல்சியம் ஆஃப் தீஸ் 3 நம்பர் 12. ஸோ 12 வச்சு டிவைட் பண்ணால் இப்போ யூ டிவைட் த 12, ஸோ 4 times 3 times 6 times ரேஷியோ ஆஃப் ஏ 6, ரேஷியோ ஆஃப் பி 4, ரேஷியோ ஆஃப் சி 3 ரைட்டா. அப்போது சேம் திங் இங்கே அப்ளை பண்ணலாம். எனக்கு அப்படியே ஒரு 4 எல்சியம் 4 4 டிவைட் பண்ணி அப்படின்னா ஹியர் 4 பிசி
4 CH 2 CD 2 EH 4 FK 4 inga 2 KN 1 and here the ratio is 2 எனக்கு 4 so இத நாம அப்படியே அப்ளை பண்ணலாம் AB 4 AB எனக்கு 4 BC also 4 CH 2 CD 2 EH EH H E so இந்த entire this entire length 4 FK FK 4 HK HK so K H 4 sorry HK 2 and KL KL 1 and LM 2 LM LM 2 MN MN எனக்கு 4 so D கொடுத்துட்டு ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இட் தீஸ் ஆலா 90 டிகிரி இது எனக்கு 90 டிகிரி ஸோ எல்லாமே எனக்கு பேரல் லைன் அப்போது இந்த வேல்யூ ஒன்னாக இருந்துச்சுன்னா இந்த வேல்யூ ஒன்னாக இருக்கும் வி ஹாவ் டு ஃபைண்ட் அவுட் திஸ் ஆங்கிள் வேல்யூ ரைட்டா இந்த ஆங்கிள் வேல்யூ தான் எனக்கு வேணும் நெக்ஸ்ட்டு ஸோ இந்த என்டையர் லென்த் எனக்கு 4 இந்த லென்த் எனக்கு 2 அப்படின்னா திஸ் லென்த் எனக்கு 2 இருக்கும் இது 2 இது 1னா ஹைபாட்னஸ் எனக்கு ரூட் ஃபைவாக இருக்கும் ஆக்சுவலி ஆப்ஷனை பொறுத்தளவுக்கு 30 கிடையாது 60 கிடையாது ஸோ ஆக்சுவலி நன் ஆஃப் திஸ் கிடைச்சி ஆன்சர் இஸ் நன் ஆஃப் திஸ் ஸோ பாருல ஒரு புத்தி சம் கொடுத்து ஈஸியாக ஆன்சர் வச்சுருக்காங்க ஸோ நிறைய சம் இப்படி தான் இருக்கும் சால்வ் பண்ணும்போது சம்மை பார்த்தோடனே பெருசாக இருக்கும் கண்டிப்பாக அதை சால்வ் பண்ண முடியாதுன்னு நினைப்போம் சால்வ் பண்ணால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும் ஓகேவா ஸோ நெக்ஸ்ட் சம் போகலாமா சம் நம்பர் 11 12 நம்பர் 12 இந்த ஃபிகர் கிவன் பிலோ ஏபிசிடி இஸ் அ ரெக்டாங்கிள் ஏபிசிடி இஸ் அ ரெக்டாங்கிள் ஸோ இஃப் யூ ஆர் ப்ரிஃபரிங் எஸ்எஸ்சி சிஎஸ்எல் தீஸ் ஆல் சம் ஆர் வெரி இம்பார்ட்டன்ட் கைஸ் ஐம் டேக்கிங் லிட்டில் பிட் பிகர் ரெக்டாங்கிள் ABCD is a rectangle. The area of the isosceles right triangle. So they said it is a isosceles right triangle. அப்போ isosceles right triangle னா see இது எனக்கு right angle triangle. Isosceles னா இந்த ரெண்டு சைடும் ஈக்குவலா இருக்கும். இது எனக்கு ஹைபாட்டனஸ் ஓகேவா இந்த சைடும் இந்த சைடும் எனக்கு ஈக்குவலாக இருக்கும் ஓகேவா ஏரியா ஆஃப் த ஐசோசெல் ட்ரையாங்கிள் 7 இந்த ஏரியா எனக்கு 7 இசி ஈக்குவல் டு 3 டைம்ஸ் ஆஃப் பிஇ பிஇயை விட 3 டைம்ஸ் இருக்குமா இது 3x இருந்துச்சுன்னா இது எக்ஸாக இருந்துச்சுன்னா பிஇயோட 3 டைம்ஸ் தான் இந்த வேல்யூ இருக்கும் இது எக்ஸாக இருக்கும் இது எக்ஸ்னா ஆல்சோ இந்த சைடும் எக்ஸ் ஓகேவா ஏரியா ஆஃப் த ஏபிசிடி ஏரியா ஆஃப் த ஏபிசிடி கேட்டிருக்காங்க So see, area of the triangle formula என்ன? Area of the triangle formula half base into height x into x equal to 7 என்ன? இந்த area, triangle area எனக்கு 7 அப்போ, here x square equal to 14 x square equal to 14 right? They ask ABCD ABCD L into B formula அப்போ, L into B here 4x plus x 4x into x 5 sorry 4x square we have to find out 4x square that is our 4x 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 square 4x square 4 into 14 56 guys answer will be 56 that's it okay so next video paakalama sorry next sum paakalama sum number 13 sum number 13 in above diagram abcd is the rectangle abcd is the rectangle here it's a rectangle abcd a b c d ae equal to aef ef ae equal to ef equal to fp these 2-3 length are equal. What is the ratio of area of the triangle CEF? Area of the CEF.
Please hurry. It is the point A. It is the point B. It's a C. Idhane ke D. C E F triangle C F. And that of the rectangle. The rectangle ko, in the triangle ko, area ko fully get ganga. So it's easy, guys. Ippo naana panda. I am taking another one. Noor line edutha. இந்த லைன் ஆக்சுவலி டயகனல் கரெக்டா. ஸோ டயகனல் பார்த்தீங்க அப்படின்னா ரெக்டாங்கிள ஈக்குவல் ஏரியாவை ஸ்ப்ளிட் பண்ணும். அண்ட் தென் டூ பேரல் லைன், இது ஏபி சிடி இஸ் த டூ பேரல் லைன். டூ பேரல் லைனில் ஈக்குவல் பேஸ்க்கு நான் ட்ரையாங்கிள் எடுத்தா ட்ரையாங்கிள் எப்படி இருக்கு, ட்ரையாங்கிள் எனக்கு ஈக்குவலாக இருக்கும் கரெக்டா. ட்ரையாங்கிள் எனக்கு ஈக்குவல் ஏரியாவாக இருக்கும். ஆல்ரெடி ஐ செட் ஒன் செட் தட் ஒன் ப்ராப்பர்ட்டி சேம் பேஸில் எப்படி ட்ரையாங்கிள் எடுத்தாலும் எனக்கு ஈக்குவல், பிகாஸ் தீஸ் ட்ரையாங்கிள் ஹைட் இஸ் ஹச், பேஸ் இஸ் இஃப் ஐ டேக் பேஸ் இஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்தால் பேஸ் எனக்கு எக்ஸ், பேஸ் எக்ஸ் ஹைட் எனக்கு ஹச்சாக இருந்துச்சுன்னா ஸோ ஆல் த ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள் இஸ் ஈக்குவல் ரைட்டா. அப்போது இது ஒன்று இது ஒன்று இது ஒன்று அப்படின்னு சொல்லி எடுத்துப்பேன். அப்போது தீஸ் ஆஃப் இட்ஸ் அ ஆஃப் ஆஃப் த ரெக்டாங்கிள், தீஸ் ஆஃப் த்ரீ தட்ஸ் மீன் இட் தீஸ் ஆஃப் ஆல்சோ த்ரீயாக இருக்கும் ஓகேவா. அப்போது என்டையர் ட்ரையாங்கிள் சிக்ஸாக, சாரி என்டையர் ரெக்டாங்கிள் சிக்ஸ் அப்படின்னா, ரெக்டாங்கிள் சிக்ஸ் அப்படின்னா த ட்ரையாங்கிள் ஒன் ஒன் இஸ் டு சிக்ஸ் ரேஷியோ ஆர் ஒன் பை சிக்ஸ் இஸ் த ரேஷியோ கேஸ். ஸோ இட்ஸ் இம்பார்ட்டன்ட் அப்ரோச், யூ ஹாவ் டு நோ திஸ் அப்ரோச் ஓகே. சம்ம இப்படி அப்ரோச் பண்ண கற்றுக்கோம் ஓகேவா. ஃபோர்டீன் சம் நம்பர் ஃபோர்டீன், டூ சைட் ஆஃப் த plot measure, sum number 14, two side of the plot measure 32 and 24, it's one side, it's a two side, and between them a perfect rectangle, sorry, right angle, so idu 32, 24, it's a two side of the plot, and the rendu side of the plot ku angle enakku 90 degree, the other two side of measure is 25 மீட்டர் ஈச். ஸோ இது ரெண்டும் எனக்கு ஒரு 25 இருக்குமா, ஸோ 25 ஈச். அண்ட் அதர் த்ரீ ஆங்கிளாக நாட் அ ரைட் ஆங்கிள், வாட் இஸ் த ஏரியா ஆஃப் த பிளாட், வி ஹாவ் டு ஃபைண்ட் அவுட் ஏரியா ஆஃப் த திஸ் பிளாட். ஸோ லிசன், இஃப் ஐ டுக் திஸ் லைன், யோர் லைன் எடுத்தா இட்ஸ் அ ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், திஸ் வேல்யூ ஆல்சோ ட்ரிப்ளட் கைஸ் ஹவு எப்படி சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, சி இட்ஸ் அ ஃபோர் டைம்ஸ் ஆஃப் எயிட், இட்ஸ் அ த்ரீ டைம்ஸ் ஆஃப் எயிட், தென் ஃபைவ் டைம்ஸ் ஆஃப் எயிட் வில் பி, ஃபைவ் டைம்ஸ் ஆஃப் எயிட் வில் பி ஹைபாட்னஸ், ஹைபாட்னஸ் வேல்யூ 40. ஸோ த்ரீ ஃபோர் ஃபைவ் இஸ் த ட்ரிப்ளட் ஆல்சோ, அதோட மல்டிப்ளிகேஷன் எதுவாக இருந்தாலும் ட்ரிப்ளட்டாக இருக்கும் ஓகேவா. ஸோ அண்ட் இப்போ நான் இங்கே ஒரு 90 டிகிரி எடுக்கிறேன், ஸோ 90 டிகிரி எடுக்கிறேன், எடுத்தால் எனக்கு இந்த 25. ஸோ இது 5 டைம்ஸ் அப்படின்னா நாங்கள் 4 டைம்ஸ் ஆஃப் இது ஹைபாட்னஸ், அப்போது இந்த டூ ரெண்டு சைட் எனக்கு 4 டைம்ஸ் ஆஃப் 5, 3 டைம்ஸ் ஆஃப் 5, 3 டைம்ஸ் ஆஃப் 5 எடுக்கிறேன். அப்போ இது 20 15, சேம் இது எனக்கு 20. ஸோ 20 + 20 40, ஸோ இதுக்கு எனக்கு 15. ஸோ எல்லாமே எனக்கு கிடச்சிருச்சா. அப்போது இதோட ஏரியா கேட்குறாங்க, ஃபஸ்ட்டு ஏரியா ஆஃப் த ட்ரையாங்கிள், இஃப் இட் இஸ் ஏ பிசி ட்ரையாங்கிள் ஏபிசி ஏரியா, ட்ரையாங்கிள் ஏபிசி ஏரியா ஹாஃப் ஆஃப் பேஸ் இன்ட்டு ஹைட் 32 × 24 ரைட்டா. அண்ட் தென் இது எனக்கு பேஸு ஹைட்டு, பட் தீஸ் டூ ட்ரையாங்கிளா சேம் ட்ரையாங்கிள் ரைட்டா. அப்போது 2 × ½ பேஸ் 20 ஹைட் 15. ஸோ இந்த ரெண்டு டேர்மையும் மாற்றலாம், இஃப் யூ ஆர் தீஸ் டேர்ம் you can get the answer, option is 4 guys, option is 4 okay. So just approach mattu paathuchukonga. And in the type la quadrilateral or mensuration la eppadi solve pannalam adala next pinadi paakalam, but geometry perspection angles and the ratios use panni eppadi solve pannalam abingra oru approach mattu therinjichukonga okay. Sum number 15 based on the figure below, what is the value of x if y equal to 10. So the figure is here, the figure
is, so this is something is correct. It's a figure. Wait. Yeah. So you type it. It's y. Y equal to 10. X minus 3. It is at x minus 3. X plus 4. X minus 3. So we have to find out x. So kandipa solve panna mari illa correct. So idea ve kadikala correct. But it's easy guys, listen. Na duplet apply panna pora. So in the side 10 correct. 10 appo idu 10 na idu 6 in the side 8 in the side 6 8 appo solirukka or 8 6 epdina edukalam but na 6 8 எடுக்கிறேன் அப்படி இல்லைனா 8 6 எடுத்துக்கலாம் ஓகேவா நான் ஐ எம் டேக்கிங் 6 8 ஓகே அப்போ x minus 3 8 தான் திஸ் ஆல்ஸ் வேல்யூ ஆல்சோ 8 x minus 3 equal to 8 தென் x equal to 11 ரைட்டா கண்டிப்பா x must be 11 ஆ இருக்கணும் x எனக்கு 11 x plus 3 15 ஹியர் இட்ஸ் ஆல்சோ ரைட் ஆங்கிள் ரைட்டா இது இது ரெண்டும் எனக்கு ரைட் ஆங்கிள் அது எனக்கு ரைட் ஆங்கிள் இதில் கொடுத்துருக்காங்க பிதாகரஸ் தியரம் அப்ளை பண்ணி பாருங்க இந்த சைடு 8 இந்த சைடு 15 ஸோ 225 15 ஸ்கொயர் 8 ஸ்கொயர் 64 இஃப் யூ ஆட் திஸ் டூ வேல்யூ யூ காட் 289 17 வரணும் 11 plus 6 17 வருதா அப்போ நீங்கள் எடுத்த வேல்யூஸ் கரெக்டு ஆன்சர் இஸ் x கேட்டுறாங்க x ஈக்குவல் டு 11 guys x ஈக்குவல் டு 11 தட்ஸ் இட் ஸோ ட்ரிப்ளெட் அப்ளை பண்ணி பழகுங்க ஸோ அதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த சம்ஸ் கொடுத்தோம் ஓகேவா ஓ நவ் சம் நம்பர் 16 ஹியர் சம் நம்பர் 16 டு 20 சம் நம்பர் 16 டு 20 16 டு 20 ஆஸ்க்டு கொஷின் ஆஃப் CGL Tier 2 2018 Some number 16 to 20 Ask the question of CGL Tier 2 2018 So, சம்ம பாருங்க முடிஞ்ச வரைக்கும் நம்மளால சால்வ் பண்ண முடியுதா சொல்லிட்டு கவனிங்க ஓகேவா சம் நம்பர் 16 சம் நம்பர் 16 இன் குவாடிலேட்டர் ஏபிசிடி இந்த குவாடிலேட்டர் ஏபிசிடி த பைசெக்டர் ஆஃப் ஏபி மீட் அட் ஓ ஸோ ஹியர் ஐ எம் டேக்கிங் எ குவாடிலேட்டர் ஜஸ்ட்டு ஏதோ சம்திங் ஒரு குவாடிலேட்டர் ஹேஸ் அ ஃபோர் சைட் ஜஸ்ட் ட்ரை பண்ணலாம் த பைசெக்டர் ஆஃப் ஏபி இஃப் ஐ இது ஏ இது பி சி டி அப்படி எடுத்தால் பைசெக்டர் angle bisector of AB meet at O AB meet at O and AOB 64 AOB 64 if this angle 64 what is that angle of C plus D you have to find out this angle sum of this angle try palama so listen it's easy guys வாட் இஸ் த சம் ஆஃப் த ஆங்கிள் ஆஃப் த குவாடிலேட்டர் குவாடிலேட்டரோட சம் ஆஃப் த ஆங்கிள் என்ன இஃப் ஐ டுக் ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி ப்ளஸ் டி ஈக்குவல் டு 360 ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி ஈக்குவல் டு 360 டிகிரி ஸோ இது எனக்கு ஆங்கிள் பைசெக்டாக சொல்லிட்டாங்க இந்த ஆங்கிள் எனக்கு ஏபி டூவாக இருக்கும் திஸ் ஆங்கிள் ஆல்சோ ஆங்கிள் பைசெக்டாக ஸோ இது எனக்கு பி பை டூவாக இருக்கும் அப்போது this a plus b a divided by 2 plus b divided by 2 must be 180 minus 64 correct 180 minus 64 180 minus 64 120 116 right 116 a by 2 plus b by 2 எனக்கு 116 ஆ இருக்கும் a plus b must be 232 correct 232 a plus b they are ask c plus d so a plus b எனக்கு 232 னா c plus d 360 minus 232 so sum number
17, some number 17 in coordinate tell the bisector of CD. Same model la next batch la kata question in the quadrilateral. Quadrilateral na ipdi na eduthukalam a b c d the bisector of CD. The bisector of CD in the end angle rendu lines meet pannudhu meet at point E. Meet at point E if C A E D C E D 56 in the angle 56 appadina angle A 49 angle A 49 then we have to find out this angle then we have to find out this angle same இதுக்கு முன்னாடி பார்த்த சேம் சம் தான் ஸோ இது D by 2 எடுத்துக்கலாம் இது C by 2 எடுத்துக்கலாம் ஸோ D by 2 ப்ளஸ் சி பை டூ எனக்கு கண்டிப்பாக 180 மைனஸ் 56 கரெக்டாக 180 மைனஸ் 56 124 இருக்கும் அப்போ டி ப்ளஸ் சி 248 டி ப்ளஸ் சி சி ப்ளஸ் டி 248 ஆல்சோ ஏ 49 அப்போ ஏ ப்ளஸ் டி ப்ளஸ் சி உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்போ இந்த அங்கு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் முக்கியம் ஸோ தட்ஸ் இட் கைஸ் ஸோ இது நெக்ஸ்ட் பேட்ச்ல கேட்ட கொஸ்டின் ஸோ சேம் மாடலில் தட் இஸ் அனதர் ஒன் கொஷின் அதை நான் தரேன் அதையும் சால்வ் பண்ணி பாருங்க ஓகேவா நெக்ஸ்ட் சம் நம்பர் 18 சம் நம்பர் 18 சம் நம்பர் 18 ஆல்சோ 2018 கொஷின் கைஸ் ட்ரையாங்கிள் ஏபிசி அண்டு ஏடிபிசி ட்ரையாங்கிள் ஏபிசி ட்ரையாங்கிள் A, B, C and DBC are the same base BC but on the opposite side. இப்போ ABC, DBC, opposite side, BC எனக்கு same சொல்லிக் குட்டுறாங்க. So, triangle must be in this shape, right? இந்த shapeதான் எனக்கு triangle இருக்கும் same base எனக்கு B and opposite A, D, okay? AD and BC intersect each other at O. The AD and BC intersect at the point O. If AO equal to A, if AO equal to A, DO equal to B. AO, A, in the length A, DO equal to B. Area of the triangle ABC is X. If area of the triangle ABC is X, area of the DBC. Area of the DBC. We have to find out the area of the DBC. So try palama. Listen, area of the triangle. Formula of B. Base and thing the story A binatra. Or X is at Nedaklama. A is the is at absolutely base into height. Height A. Half base in base capital A. I am taking base is the capital capital thing denote pantama so sad P of dinatama P Q R S P base is the P absolute gram into A equal to X area of this triangle R into base into height okay oh, P value must be base equal to X 2 times of x divided by a and 2 times of x divided by a and in the triangle ku nam paanga edalam triangle of bcd area of the triangle of bcd pathinga appadina half of the base enna p into height enna b small b right off and next we know that p value 1 by 2 into 2x divided by a into right of 2 to cancel பண்ணலாம் b divided by ax area of the triangle b c d is the b e divided by a into x that's it guys so this here come but இங்க நிறைய சம சால்வ் பண்ணி பார்த்தோம் இது ஈஸியா தெரியும் okay next here so triangle wait see triangle ABC so A B C triangle ABC AB equal to AC AB equal to
AC, D is the point on BC, D is the point on BC. If BD equal to 5 centimeter and AB equal to 12 centimeter, AB எனக்கு 12 centimeter, இது 12, இது எனக்கு 12, BD எனக்கு 5 centimeter, இது எனக்கு 5 centimeter, AD 8 centimeter, this AD is the 8 centimeter, இது எனக்கு 8 centimeter, then the length of CD, இந்த length of CD, so CD பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா 5 விட அதிகமா இருக்கு, இந்த CD லென்த் தான் கண்டுபிடிக்கும், 5 விட அதிகமா இருக்கு. So C ஆப்ஷன்ல பெரிய பெரிய வேல்யூ இருக்கு. இப்போ இந்த சம் பொறுத்தல we have to know one concept. So சம் பாருங்க, எதுவும் ஐடியா கிடைக்குதா பாருங்க, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற. Do you have any idea to solve the sum? பாருங்க, the given is triangle ABCD, AB 12, BD 5, AD 8, AC எனக்கு AC B AC யும் AB equal, so it's a 12 length, okay? So we have to find out this length, right? இந்த angle நம்ம find out பண்ணணும். So என்ன பண்ணலாம்? Do you have any idea? Okay, try பண்ணலாம். See, இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த ட்ரையாங்கிளில் இப்படி ஒரு பெர்பெண்டிகுலர், இப்படி ஒரு பெர்பெண்டிகுலர் எடுக்கிறேன். ஸோ யூ ஹாவ் டு நோ ஒன் ப்ராப்பர்ட்டி, தட் இஸ் இந்த பெர்பெண்டிகுலர் எடுத்தால் இந்த ட்ரையாங்கிளோட இந்த லென்த்தும் இந்த லென்த்தும் ஐசோசெல் ட்ரையாங்கிள் மட்டும் இப்படி இருக்கும். இஃப் இட் இஸ் எக்ஸ், திஸ் என்டையர் லென்த் எனக்கு எக்ஸாக இருக்கும், ஓகேவா? இந்த ரெண்டு லென்த்தும் ஈக்குவலாக இருக்கும். சப்போஸ் இஃப் இது எனக்கு எக்ஸாக இருந்தால் இந்த லென்த் கண்டிப்பாக எக்ஸ் 5-x, ரைட்டா? சாரி, எக்ஸ் மைனஸ் ஃபைவ். ஸோ இந்த என்டையர் லென்த்தில் ஃபைவை செப்பரேட் பண்ணிட்டா இந்த லென்த் கிடைக்கும், கரெக்டா? எக்ஸ் மைனஸ் ஃபைவ். இங்கே நான் ஜஸ்ட் பித்தாகரஸ் தியரம் அப்ளை பண்ணுறேன். சி, இந்த ஹைட் ஈக்குவல், இந்த ஹைட் ஈக்குவல்ட்டு பித்தாகரஸ் தியரம் என்ன, 8² மைனஸ் எக்ஸ் மைனஸ் ஃபைவ் ஹோல் ஸ்கொயர், ரைட்டா? அண்ட் தென் இந்த ஹைட் ஈக்குவல் பித்தாகரஸ் தியரம் என்ன, நீ கொசைன் ரூல் அப்ளை பண்ணலையா, இந்த ஹைட் ஈக்குவல் டு பித்தாகரஸ் தியரம், 12² மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர், ரைட்டா? அப்போ சி, ஹியர் 64 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 25. ஸோ ஒரு ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணி மைனஸ் உள்ள மல்டிபிள் பண்ணி ஃபார்முலா எழுதுறேன், இன்ட்டு 10x ஈக்குவல் டு 144 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் கேன்சல் பண்ணிடலாம். இந்த ரெண்டு டேர்மையும் சப்ராக்ட் பண்ணால் 39 இங்கே சப்ராக்ட் பண்ணால் 39 இந்த சைட் மூவ் பண்ணால் 39 சப்ராக்ட் பண்ணால் இட் வில் பி 105, ரைட்டா? அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு 10.5, எக்ஸ் ஈக்குவல் டு 10.5. தே ஆஸ் சிடி, அப்போது 10.5 மைனஸ் 5, திஸ் டிஸ்டன்ஸ் வில் பி 5.5. அப்போது 10.5 ப்ளஸ் 5.5, 16 கைஸ், ஆன்சர் வில் பி 60. ஸோ இந்த அப்ரோச் பார்த்து வச்சுக்கோங்க. ஆர் லாஸ் யூ கேன் மெமரைஸ் ஒன் ஃபார்மட், தட் இஸ் ஹியர் ஏபி ஸ்கொயர் மைனஸ் பி டி ஸ்கொயர் ஈக்குவல் டு, சாரி, ஏடி ஸ்கொயர், ஏபி ஸ்கொயர் மைனஸ் ஏடி ஸ்கொயர் ஈக்குவல் டு பிடி இன்ட்டு சிடி, பிடி இன்ட்டு சிடி. ஒரு ஐசோசெல் ட்ரையாங்கிளில் டி இஸ் அண்ட் எனி பாயிண்ட், டி எனக்கு எந்த பாயிண்ட் எனக்கு ஆப்போசிட்ல இருந்தாலும் இந்த ரேஷியோவில் தான் எனக்கு இருக்கும், ஓகேவா? ஸோ இதை அப்ளை பண்ணி கூட யூ கேன் கெட் த ஆன்சர், ஏபி ஸ்கொயர் தட்ஸ் மீன் 144 மைனஸ் ஏடி ஸ்கொயர் 64 ஈக்குவல் டு பிடி 5, சிடி நமக்கு தேவை. ஸோ சப்ராக்ட் பண்ணால் 80. ஸோ 5 வச்சு கேன்சல் பண்ணால் இட்ஸ் 60, ஓகேவா? ஸோ இப்படி இந்த ஆக்சுவலி டெரைவ் பண்ண ஃபார்மட் இதை கூட நம்ம யூஸ் பண்ணி வச்சுக்கலாம், பட் பேசிக் மெத்தட் இஸ் த பெட்டர். ஸோ அதை அண்டர்ஸ்டாண்ட் லேர்ன் பண்ணிட்டா இட்ஸ் பெட்டர், ஓகேவா? சம் நம்பர் 20 கைஸ், ஃபைனல் சம் வந்தாச்சு, சால்வ் பண்ணிடலாமா? கவனிங்களா, இஃப் இன் ட்ரையாங்கிள் பிக்யூஆர், ட்ரையாங்கிள் பிக்யூஆர் எல் பி, சாரி, ஆங்கிள் பி, ஸோ ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிள் பிக்யூஆர்
sir, P, Q, R. Angle P is 120 degree. In the angle 120 degree. Yeah. Next, PS perpendicular to QR. The PS perpendicular to QR at S. In the S abdingra point la PS QR perpendicular RPM and PQ equal to QS, sorry, PQ plus QS equal to SR. PQ plus QS equal to SR. PQ plus QS equal to SR. Then the measure of Q, we have to find out this angle. We have to find out this angle. Try palama. So it's a sum. இது மட்டும்தான் எனக்கு சம்மில் கொடுத்துருக்காங்க பி கியூ ப்ளஸ் கியூ எஸ் ஃபார் எக்ஸாம்பிள் இஃப் இட் இஸ் எக்ஸ் இட்ஸ் ஆல்ஸ் இது எனக்கு ஒரு ஒய்யாக இருந்தால் இந்த என்டையர் லென்த் இருக்கு இல்லையா இது எனக்கு எக்ஸ் ப்ளஸ் ஒய்யாக இருக்கும் அண்ட் தென் ஆங்கிள் பி 120 டிகிரி வி ஹாவ் டு ஃபைண்ட் அவுட் ஆங்கிள் கியூ டு யூ ஹாவ் எனி ஐடியா டு சால்வ் த சம் ஸோ ஃபஸ்ட்டு சம்ம நல்லா பார்த்து வச்சுக்கோங்க ஸோ இந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணணும் அப்படின்னா you have to practice lots of sum okay nariya sum edunga nariya practice panunga but you know that every property but and the property eppadi apply pannu abingra vishayatha therinjikonga okay so ipo solve pannalam see ipo na enna pandra appadina the qs same length la another one point edukuren or p q s r t abingra okay no length edukuren so in the qs y abina in the length y id eduthu ஆன்சர் ஓகேவா அப்போ இது ஒய் இது ஒய் இட்ஸ் ஆல்சோ ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் இது எனக்கு ஒய் இது ஒய் அண்ட் இந்த லென்த் சேம்னா திஸ் லென்த் ஆல்சோ எக்ஸ் எப்படி அப்படின்னா சி இஃப் இட் இஸ் பிஎஸ் லென்த் இசட் பிஎஸ் லென்த் இசட்டாக இருந்துச்சுன்னா வாட் இஸ் த லென்த் இந்த லென்த் என்ன வரலாம் ஒய் ஸ்கொயர் பிளஸ் இசட் ஸ்கொயர் ரைட்டா சேம் வே இசட் ஸ்கொயர் பிளஸ் ஒய் ஸ்கொயர் கலியான எக்ஸ் எக்ஸ் தானே அப்போது இந்த லென்த் எனக்கு எக்ஸாக இருக்கும் இந்த லென்த் இந்த என்டையர் லென்த் எஸ் ஆர் எனக்கு ஒய் அப்படின்னா திஸ் வேல்யூ எக்ஸ் தென் ஒன்லி யூ காட் எக்ஸ் பிளஸ் ஒய் ரைட்டா இது எனக்கு எக்ஸ் சி இந்த ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிளில் இந்த ரெண்டு லென்த்தும் எக்ஸ் எக்ஸ் அப்போ திஸ் ஆங்கிளா ஈக்குவல் இஃப் இட் இஸ் தீட்டா திஸ் ஆல்சோ தீட்டா இது எனக்கு தீட்டானா இது எனக்கு தீட்டா இருக்கும் இந்த எக்ஸ்டீரியர் ஆங்கிள் எவ்வளோ இருக்கும் டூ தீட்டா இந்த எக்ஸ்டீரியர் ஆங்கிள் டூ தீட்டா அப்போ பார்த்தோம் இந்த ரெண்டு ட்ரையாங்கிள் சேமா ட்ரையாங்கிள் ஸோ இட்ஸ் ஆல்சோ டூ டீட்டா ரைட்டா இது டூ டீட்டானா இதுவும் டூ டீட்டா தான் இருக்கும் பிகாஸ் இப்போ தான் பார்த்தோம் இந்த ரெண்டு லென்த்தும் சேம் மூணு லென்த்தும் சேம் ஸோ இதே மாதிரி ட்ரையாங்கிள் இது ஓகே இது டூ டீட்டானா இதுவும் டூ டீட்டா தான் இருக்கும் சி இந்த ஆங்கிள் 120 டிகிரி அப்போ டூ டீட்டா பிளஸ் டீட்டா த்ரீ டீட்டா மஸ்ட் பி 60 டிகிரி ஏன்னா இது எனக்கு 120 டிகிரி ரிமினி ஆங்கிள் மஸ்ட் பி சம் ஆஃப் த ரிமினி ஆங்கிள் 60 டிகிரி அப்போ டீட்டா ஈக்குவல் டு 22 டீட்டா வி ஹவ் டு ஃபைண்ட் அவுட் 2 டீட்டா ஆன்சர் வில் பி 40 டிகிரி கைஸ் ஸோ இட்ஸ் ஈஸி ரைட் ஸோ தட்ஸ் இட் கைஸ் ஸோ நம்ம இதில் ஒரு 20 சம்ஸ் பார்த்துருக்கோம் அதில் 5 சம் லாஸ்ட் இயர் ஆஸ்க்ட் கொஸ்டின் ஓகேவா ஸோ இந்த என்டையர் சமும் இந்த 20 சமும் கொஞ்சம் நல்லா எடுத்து பார்த்துக்கோங்க ஸோ எல்லாமே கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் அப்ரோச் தான் கொடுத்துருக்கேன் இதை பேஸ் பண்ணி கொஞ்சம் நிறைய சம் பாருங்கள் தென் ஒன்லி யூ காட் கிளியர் ஐடியா அபவுட் த பேசிக்ஸ் ஆஃப் த ட்ரையாங்கிள் அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம் தேங்க்யூ கைஸ் பாய்